எஸ் மல்லிகா மாதாஜி ஷேர் பண்ணுங்க. ஓகே. ஹரேஷ் அண்ட் நான் அட்டெண்டன்ஸ் என்ன சைத்தன்யா மட்டும் கிளாஸ்க்கும் போட்டிருக்காங்க, பண்ணுங்க. தானிஷ் மேம் 1 செகண்ட் அந்த வீடியோ நீங்க பாருங்க. பிகாஸ் இல்ல வேண்டாம், எதுவும் ஷேர் பண்ணாதீங்க. ஐ கான் யூடியூப் லைவ், டோன்ட் ஷேர் நோ. no in YouTube live also it's good to share, no, ஹரேஷ் because நான் it நோ is நோ நோ சைத்தன்யா கிளாஸ்க்கும் போட்டிருக்காங்க, பண்ணுங்க. தானிஷ் மேம் 1 செகண்ட் பப்ளிக். அந்த ஓகே வீடியோ ஓகே நீங்க மேம், டன் பாருங்க. டன். பிகாஸ் இல்ல வேண்டாம், no எதுவும் ஷேர் problem. பண்ணாதீங்க. ஐ கான் யூடியூப் லைவ், டோன்ட் ஷேர் நோ. Okay, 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 ma'am. யூடியூப் I'll லைவ் make a இட்ஸ் move. குட் டு ஷேர் நோ, பிகாஸ் சைத்தன்யா கிளாஸ்க்கும் போட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இது மியூட் லைவ் ஸ்டாப் பண்ணி தான் பண்ண முடியும். ஏன்னா இன்னொரு ரெக்கார்டிங் வந்து யூடியூப்ல வந்து நம்ம காட்டினா அது வந்து ப்ராப்ளம் வரும். ஓகே. சரி ஸோ சரி, ஓகே ஓகே மேம், அது ஷூர். முடிஞ்ச பிறகு வேணா நம்ம பண்ணலாம். நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், ஷூர் மேம். ஐ லீவ் மேம், தேங்க்ஸ் மேம். ஓகே. ஆக்சுவலி இன்னொரு ரெக்கார்டிங் காட்டினா ப்ராப்ளம் இல்ல மேம். யாரோ இன்னொருத்தவங்களோட ரெக்கார்டிங் காட்டினா தானே ப்ராப்ளம். நம்மளதே காட்டினா ப்ராப்ளம் இருக்காது. எனக்கு தெரியல மாதிரி ஆன் வாட் பேசிஸ் திஸ் யூடியூப் வில் ரிஜெக்ட்ன்றது எனக்கு தெரியல. Okay, okay, no problem. அதனால சும்மா YouTube rejects only if we are playing the video of somebody else, not our own video. எனக்கு That's okay, no problem, no problem. So I'll leave after you stop, you share, ma'am. Hare Krishna. Everybody has got lot of positive view, ma'am. எல்லாருமே பாசிட்டிவா தான் சொல்லியிருக்காங்க. நான் ஷேர் பண்ணவங்க எல்லாருமே. I shared with Mohandas Prabhu also. He also said excellent. I shared with a friend of mine who is not even a part of our group. அவளும் ரொம்ப எக்ஸலென்ட் தான் சொல்லியிருக்காங்க. So maybe you should play and hear from the laptop. I don't know whether in your phone it is giving 2x speed. நான் பார்த்தேன் மாதாஜி, ரொம்ப நல்லா இருக்கு. நோ ப்ராப்ளம். அந்த இவரு நல்லா பேசுவார் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஜெகத் சாட்சி. மாதாஜி ஒரே பிரேமா ஒரு மாதாஜி, நாங்க வேற பேசிட்டு இருக்கோம். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா மேம். மாதாஜி, ஒரே ஒரு டவுட் மாதாஜி. 11-2ல ஒருத்தவங்க ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அதுக்கு நீங்க 2 பேர் இருக்கும்போதே சொல்லிடுங்க. அஹ், அது வந்து என்னன்னா, இப்ப ஒரு இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு பக்தர் போயிருக்காரு, நம்ம டிவோட்டி ஒருத்தர். அப்போ வந்து புனேல இருந்து இஸ்கான்ல இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து சன்னதி வரையிலும் கிட்டத்தட்ட ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி பாடிட்டு இருந்திருக்காங்க பஜன் பண்ணி. அது சரியா அப்படின்னு கேக்குறாரு. நான் வந்து அது சரின்னு தான் சொன்னேன். அது தாராளமா பாடலாம் மாதாஜி, தப்பே இல்ல. அதுதான். இன்ஃபேக்ட் வந்து இன்ஃபேக்ட் கோயில் சுத்திரச்சே கூட நம்ம ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்லலாம். ஒன்லி டைம் யூ கெனாட், அதாவது எதுக்கு நம்ம பூஜை டைம்ல சொல்றது இல்லைன்னா, இது எந்த சாமின்றதுக்கோசரம் இல்ல. நம்மளோட கிருஷ்ணர் இஸ்கான்ல கூட இருந்தீங்கன்னா நம்ம ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லுவோம். அவங்க பூஜை பண்றாங்க யசோமதி நந்தன்னு அவங்க பாடுறச்சு, நம்ம ஹரே கிருஷ்ணான்னு சொல்ல மாட்டோம் இல்லையா? அது கான்ட்ரடிக்டரியா இருக்கும். அவங்க பூஜை கேட்கறது டைம் ஒண்டி தான் ஸ்டாப் பண்ணுவோம். அது கூட மனசுல நம்ம சொல்லிக்கலாம். சோ அவங்க தாராளமா எந்த சன்னதியில இருந்தாலும் சொல்லலாம், சுடுகாடுல இருந்தாலும் சொல்லலாம். சோ தேர் இஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன். கிளியர். ஆனா அவரு என்ன சொன்னாரு, அங்க சிவபக்தர்கள்லாம் இருக்கிற இடத்துல இவங்க வந்து இதை சொல்றாங்களே பொது இடத்துல, அப்படி சரியா? நான் தாராளமா சொல்லலாம். இஸ்கான் டெம்பிள்ல வந்து நான் வந்து ஓம் நமச்சிவாய நான் சொல்ல போனா நல்லா இருக்குமா அப்படின்னு அவரு அப்படி கேக்குறாரு கேள்வி. வெரி பியூட்டிஃபுல் எக்ஸ்பிளனேஷன் மாதாஜி, வெரி பியூட்டிஃபுல் கொஸ்டின். நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அவர் கேட்ட கேள்வி கரெக்ட். பட் இதை வந்து எப்படி ஏன் அவங்க அப்படி எடுக்கிறாருன்னா, அவர் வந்து சிவனா அண்ட் கிருஷ்ணரையும் எனிமீஸா பாக்குறாரு. வைஷ்ணவானாம் யதா அதான் சம்பு சொல்லிட்டேன், அப்படின்னு. அதை சொல்லிட்டேன் மாதாஜி. சிவன் வந்து முதல் டிவோட்டி, ஒரு வைஷ்ணவ டிவோட்டினா யாருன்னா சிவபெருமான் தான். அதனால இங்க சொல்றது தப்பே கிடையாதுங்கிறத அவருக்கு நான் சொல்லிட்டேன். எல்லாரும் அதுக்கு வந்து ஒத்துதான் வந்தாங்க. அவர் ஒருத்தர் மட்டும் அந்த கேள்வியை கேட்டுட்டு இருந்தாரு. நான் எப்பவுமே கேட்டு லெவல் சொல்றேன் 2 அப்படிங்கிறேன். லெவல் 1ல கான்ட்ரடிக்ஷன் இருக்கும். நம்ம புரிஞ்சு பக்குவமா பண்ணணும். அப்படி வந்து அவர் வந்து ஓம் நம சிவாயான்னு வந்து ஹரே கிருஷ்ணா கோயில்ல சொன்னாலும் நீங்க ஏன் இதை சொல்றீங்க வெளில போன்னு சொல்ல மாட்டாங்க இஸ்கான்ல, விட்டுருவாங்க. சோ அது வந்து என்னன்னா, கிருஷ்ணரே சொல்லியிருக்காருல்ல, அவித்தி பூர்ணமாமா தேவர்களை வழிபடுறோம், அதை கொடுக்கறதும் நான் தான். சோ அதனால அப்படி ஸ்டார்ட் பண்றவங்க நியோ ஃபைட்டா இருந்தா நம்ம போய் ஆர்கியூ பண்ண வேண்டாம். ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அவர் உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளோ நீங்க பண்ணிக்கோங்க பிரபு. ஒரு நாள் வந்தா ரைட், அவரே சொல்லியிருக்காருல்ல, நிறைய பவுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவாம் பிரபதியந்தே வாசுதேவன் சர்வமிதி சமாத்மா சுத்துர்லப. நம்ம வந்து இப்போ நம்ம கிருஷ்ணரை கும்பிடுறவங்களே பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன பாவத்துல கும்பிடுறாங்க, கிருஷ்ணர் வந்து எனர்ஜின்னு கும்பிடுறாங்க. அவங்கள கூட ஃபர்ஸ்ட் டே தப்புன்னு சொல்லி சொல்ல மாட்டோம், ஃபர்ஸ்ட் லெவல்னு. அதே மாதிரி இவங்க அந்த லெவல்ல புரிதல் வந்திருக்காங்க. நாஸ்திகவாதிகள இருந்து பக்தர்கள் அன்றதுல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபார்ம் ஆஃப் வர்ஷிப்ல இருக்காங்க. ஸ்லோவா அவர் எலிவேட் ஆவாரு. இப்ப வந்து யாருக்குமே வந்து இப்ப வந்து நம்ம வந்து தானிஸ்ரீ மேம் பசங்க கிளாஸ் எடுக்கிறச்சே அவங்க கிட்ட வந்து போய் தானிஸ்ரீ மேம் கிளாஸ் எக்ஸலண்ட் அப்படின்னு சொன்னா அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? அவங்க தப்பாவா ஃபீல் பண்ணுவாங்க? ஆமா, எங்க அம்மாவோட கிளாஸ் தான், நேச்சுரலி அது நல்லா தான் இருக்கும் அப்படின்வாங்க. கரெக்டா? அதே மாதிரி நம்ம எங்க போனாலும் சேம் திங் அப்ளைஸ். இப்போ வந்து தானிஷி மேம் கிளாஸ் கேட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றச்சே நம்ம என்ன ஃபீல் பண்ணுவோம்? அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஆமா, என்னோட டீச்சர்
என்னோட லீடு, இப்படிதான் ஒருத்தர் வேற வேற ஃபீலிங் எடுப்பாங்க. அந்த பாவத்துல பார்த்தோம்னா அட் எனி பாயிண்ட் இன் டைம் கிருஷ்ணர் அப்ரிஷியேட் பண்ணா இன்ஃபேக்ட் சிவன் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. இப்போ கிருஷ்ணர் கோயில்ல மத்த சாமியை நம்ம அப்ரிஷியேட் பண்ணோம்னா கிருஷ்ணர் சந்தோஷப்படுவாரு. ஆனா அந்த சாமிகள் என்ன நினைப்பாங்க, அச்சச்சோ கிருஷ்ணர் முன்னாடி போயப்பா என்னோட டிவோட்டிக்கு வந்து பாவமே, அவருக்கு தெரியாம அவர் என்ன கும்பிடுறாரு அப்படின்னு அவங்கள நம்ம இன்னும் கஷ்டப்படுத்துறோம். உங்களுக்கு புரியுதுங்களா மாதாஜி? சோ எனக்கு அவங்கள புரியுது. வந்து எம்பாரசிங் ஸ்பாட்ல பிடிக்க வைக்கிறோம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது அவருக்கு புரியுது. அவரு தனக்குள்ள சைவ அதாவது சிவனை கும்பிடுறவங்களுக்குன்னு அப்படி சொல்றாருன்னே தவிர அவர் மனசு ஏத்துக்கலங்கிறதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இல்ல நீங்க அப்படி ரொம்ப அட்வான்டேஜ் அந்த மாதிரி ரொம்ப பக்குவமா பேசுறவங்க கிட்ட நீங்களும் பக்குவமா நீங்க வரி பண்ணிக்காதீங்க பிரபு. ரொம்ப நாள் நீங்க ஜபம் பண்ண அந்த சிவனே அவங்களுக்கும் புரிய வைப்பாரு அப்படின்னு சொல்லிடுங்க. சரிங்களா? எப்படி பார்வதி அம்மாக்கு புரிய வச்சாலோ ரைட், ஸ்ரீராம ராம ராமேதி இங்க ரமேமா, வந்திருந்த மத்த அதே பார்ட்டிசிபேட் எல்லாமே சொன்னாங்க. நாங்க எல்லாருமே சிவனை முருகனா பிள்ளையார கும்பிட்டுட்டு தான் இங்க வந்திருக்கிறோம். அதை கும்பிட்டதுனாலதான் இந்த கிருஷ்ணரை கும்பிட வாய்ப்பு கிடைச்சதுன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. பார்ட்டிசிபேட் அத்தனை பேர் சொல்லிட்டாங்க. சோ அவரும் அதை அதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டாரு. சொல்றேன். எப்பவுமே வந்து 2 பேர் இருந்தா இப்ப ஒரு சின்ன விஷயமே எடுத்துக்கோங்க. இப்ப தார்னிஷி மேம் நானும் 2 பேரும் ஒரே ஸ்கிரீன்ல பேசிட்டு இருக்கோம். கான்ட்ரடிக்டரியா இல்ல, காம்ப்ளிமெண்டரியா தான் இருக்கும். அண்ட் 2 பேருமே பேசுறது 2 பேருமே என்ஜாய் பண்றோம். ஏன்னா அந்த பாவம் எங்களுக்கு இருக்கு இல்லையா? அந்த பாவத்துல ஸ்டூடெண்ட்ஸும் புரிகிறதால இப்போ நீங்க ஸ்கிரீன்ல 2 பேர் இருக்கச்சே கேள்வி கேட்டீங்க. இப்போ ஐயோ தார்னிஷி மேம் இருக்கச்சு, ராதிகா மாத்தி அப்படி கேட்டாங்கன்னா நீங்க பாலிடிக்ஸ் கிரியேட் பண்றீங்க. அது எங்களுக்குள்ள இல்ல. அதே மாதிரி கிருஷ்ணருக்கும் சிவனுக்கும் பிரச்சனை இல்ல. நம்ம கிரியேட் பண்ணக்கூடாது பாலிடிக்ஸ். அது முக்கியமா அவருக்கு அது உண்டி சொல்லுங்க. இல்லைன்னா சிவனே அந்த புரிதல் கொடுப்பாங்க, நீங்க வரி பண்ணிக்காதீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. பட் எந்த தேவர்களையும் நம்ம தாழ்ந்த லெவல்ல பார்க்க கூடாது. ஏன்னா அவங்களும் வைஷ்ணவாஸ். கிளியரா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மேம். கரெக்ட் மேம் தானிஷ் மேம் ஃபைனலி. ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க்யூ. இன்ஃபேக்ட் நம்ம இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நீங்க எந்த கோயிலுக்கு போனாலுமே உங்களுக்கு ஹரே கிருஷ்ணா மட்டும் தான் வரும். ஓகே, ஆமா, அதான் வருது வாயில, வேற வந்து வர மாட்டேங்குது. இப்ப நான் எங்க வேணாலும் ஸோ ஐ வாண்ட் டு டெல் இங்க எங்களுடைய அதாவது பிஃபோர் கம்மிங் டு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஸோ இங்க வந்து இங்க பிரபு வந்து ஒன் ஆஃப் த டெம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஹீஸ் அ ட்ரஸ்டி. அதுக்கு நம்ம மெயினா ஒரு வருஷத்துக்கு ஒரு 3 ப்ரோக்ராம்ஸ் நடக்கும். அதுக்கு நம்ம ஆஸ் எ ட்ரஸ்டி வைஃபா நான் போய் தான் ஆகணும். அது என்னால தவிர்க்கவே முடியாது. ஓகே, இட் இஸ் த ரெஸ்பெக்ட் கிவன் பை சம் அசோசியேஷன். அதனால வந்து அங்க போகும்பொழுது நான் நின்றுட்டு ஜபந்தான் பண்ணிட்டு இருப்பேனே தவிர வேற எதுவுமே எனக்கு வராது. அது இயற்கையிலே வந்துடும். அதனால அதை வந்து அப்ப அந்த அந்த தேவதையை வந்து நம்ம வந்து அவமதிக்கிற மாதிரி கிடையாது. இட் இஸ் நாட். ஸோ த்ரூ அந்த ஜபத்தின் மூலியமா வந்து பகவான் மாயாதேவி இல்லையா, நம்ம படிக்கிறோம் இல்லையா, துர்கா தேவி எல்லாருமே படிக்கிறோம் இல்லையா, ஷி ஹஸ் கிவன் சம் பவர்ஸ். நம்மளை விட அவங்க பவர்ஃபுல் தான் இல்லையா. அப்படி இருக்கும்பொழுது நம்ம ஒரு எறும்புக்கு கூட மரியாதை கொடுக்கணுன்றது தான் நம்ம வைஷ்ணவ இதுலயே வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்மளோட சக்தி படைச்ச அவங்களுக்கு வந்து எஸ் ரெஸ்பெக்ட் வந்தது உண்டு. ஆனா நம்ம இயற்கையிலேயே வந்து எல்லாவத்தையுமே மேலா இருக்கக்கூடிய பகவானுக்கு நம்ம வந்து பக்தி பண்ணும்பொழுது செப்பரேட்டா வந்து நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அவங்களோடயே வந்து அதுக்குள்ள பகவானுடைய அவருடைய திருமேனிலே எல்லாருமே அடக்கம் இல்லையா. தேவர்கள் கூட பகவானுடைய திருமேனிலே தான் இருக்காங்க. அதனால பகவானுக்கு செய்தாலே அவங்களுமே வந்து ஆனந்தம் கொள்வார்கள். அதனால அப்படி ஒரு மனப்பாங்க நாம வளர்த்துட்டு தான் நாம செய்யணுமே வழிய ஸோ அதை வந்து நாம தவறா எடுத்துக்க கூடாது. ஆக்சுவலி நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன், இருக்கிற உண்மை சொல்றேன். பிரபுன்னு அவங்க சொன்னது வந்து அவங்க ஹஸ்பண்ட். ஹரே கிருஷ்ணா. எஸ், என்னுடைய ஹஸ்பண்ட் ஆக்சுவலி. ஓகே ஃபைன். அப்புறம் இன்னொன்னு மல்லிகா மாதாஜி அவரே ட்ரை பண்ண சொல்லுங்க. ஒரு சிவா கோயில்ல பாத்தீங்கன்னா பின்னாடி இல்ல மத்த கோயில்ல பாத்தீங்கன்னா கணேசா கோயில்ல நிறைய கிருஷ்ணர் போட்டோ இருக்கும். நான் வந்து நம்ம இஸ்கான் மங்களூர் அந்த கேலண்டர்ஸ் எல்லாம் நான் கொடுத்துருக்கேன். அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியா தான் எடுத்திருக்காங்க. பகவத்கீதாவே அவங்களே கேட்டு என்கிட்ட வாங்கியிருக்காங்க. ரைட். சோ நீங்க வந்து அவங்க கிட்ட போயிட்டு நான் எவ்ரி டைம் அவங்க குங்குமமோ விபூதியோ அவங்க கொடுத்தாங்கன்னா கூட ஹரே கிருஷ்ணான்னு சொல்றச்சு அவங்க திரும்ப ஹரே கிருஷ்ணா தான் சொல்லுவாங்க 99%. எங்க அம்மாவே கேட்டிருக்காங்க, அங்க போய் சொல்றேன், அவங்க கண்டிப்பா ஹரே கிருஷ்ணா சொல்லுவாங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க எல்லாருமே, அப்போ உங்களுக்கு புரியும். ஒருத்தர் 2 பேர் இக்னோர் பண்ணலாம், பட் யாருமே வந்து அக்னாலேஜ் பண்ண மாட்டாங்க. சில எல்லாருமே இப்படிதான் அட்லீஸ்ட் ஸ்மைலாவது பண்ணுவாங்க. அண்ட் கிருஷ்ணார் பணமஸ்து தான் சொல்லுவாங்க எல்லா கோயிலுமே, இன்க்ளூடிங் அது கிருஷ்ணார்பணம். ஈவன் இஃப் தே ஆஃபர் டு தி தேவதா ஆல்சோ தே வில் டெல் கிருஷ்ணார்பணம் only. இன்க்ளூடிங் அந்த கணேசா ஹோமம் கணபதி ஹோமம் எல்லாத்துலயும் கூட வந்து கிருஷ்ணார் பணமஸ்து சொல்லிதான் பண்ணி பாத்திருக்கேன் நான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மேம். ஐ லவ் மேம். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. என்னன்னா நமக்கு அதனுடைய தாற்பயத்தை வந்து அவங்க நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றது கிடையாது புரோஹிதர்கள். ஓகே, அதை சொன்னாக்கா நம்ம கேட்டுக்கக்கூடிய பக்குவம் கூட நமக்கு கிடையாது. தட் இஸ் த பேசிக் ரீ. இப்போ ஒரு புரோஹிதரும் வந்து இல்லம்மா இது இப்படிதான் கும்பிடணும், நீங்க எந்த யக்னம் பண்ணும்போது கூட வந்து அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய இந்த மந்திரம் சொல்லாம நீங்க கணபதி ஹோமமே பண்ணுங்க,
அங்க வந்து இந்த 3 மந்திரங்கள் இல்லாம அவங்க தொடங்க மாட்டாங்க, முடிக்கவும் மாட்டாங்க. நீங்க இதை அப்சர்வ் பண்ணி தான் ஆகணும். தட் மீன்ஸ் அந்த யக்னத்துல வந்து எதெல்லாம் நம்ம வந்து சமர்ப்பிக்கிறோமோ அதெல்லாம் பரம்பொருளுக்கு தான் போய் சேர்கிறது. கணேசருக்கோ யாருக்குமே போய் சேர்வது கிடையாது. ஏன்னா ஈஸ் த யக்னேஸ்வரர் அப்படிங்கிறதையே நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சிலதெல்லாம் அப்போ நம்ம இதை ஏன் வந்து சொல்ல முடியாமனாக்கா, நமக்கு எல்லாமே வந்து ஒரு பௌதிகத்துல வந்து இமீடியட் சொல்யூஷன் வேணும் இல்லையா? ஸோ எதுக்குமே வந்து கஷ்டத்துக்கு இமீடியட் சொல்யூஷன் வேணும் நமக்கு. ஸோ அதனால நாம் என்ன பண்றோம், பௌதிக லாபத்திற்காக நம்மளுடைய இதை அந்த நிர்வாணத்திற்காக நாம் என்ன பண்றோம், நமக்கு யாராவது சொன்னா இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, அந்த தேவதை வணங்கு, இந்த தேவதை வணங்குன்னா, எஸ் இன்க்ளூடிங் நான் கூட பண்ணியிருக்கேன். ஸோ தட் இப்போ வரதுக்கு முன்னாடி நான் கூட பண்ணிட்டு தான் இருந்தேன், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் சொல்யூஷனுக்காக போனதில்லை. ஆனால் எந்த கோயிலில் போனால் எனக்கு வந்து பக்தி வருன்றதுக்காக தேடி அலைஞ்சிருக்கேன் நான். இது உண்மை. ஓகே, ஒரு சில இடங்களுக்கு போகும்பொழுது எனக்கு அது அந்த சமயத்துக்கு தோணும். ஆனால் மறுபடியும் போனால் அந்த இடத்துக்கு அந்த பக்தி வரவே வராது. அது ஏன்னு எனக்கும் தெரியாது. நிறைய இடங்கள்ல நான் பார்த்துட்டேன். ஆனால் ஒரே ஒரு இடத்துல சிவன் கோயில் மட்டும், இங்க ரொம்ப பழமையான கோயில் அது ஆக்சுவலி. அந்த கோயிலுக்கு போகும் பொழுதுதான் மனசு பூர்த்தியா அங்கதான் நான் சிவானந்த லகரிக்கே வந்து அவ்வளோ ஈர்க்கப்பட்டேன் நான். ஸோ அந்த சிவனை வழிபட்டதனுடைய மகிமை தான் இன்றைக்கு நான் இந்த கிருஷ்ண இயக்கத்துல உட்கார்ந்துருக்கேன் நான். ஓகே, தட் மீன்ஸ் ஷோன் த பாத். அங்க எதுவுமே எதிர்பார்க்காம, இப்ப இவங்க எல்லாருமே போய் என்ன கேட்கறாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும் எல்லாம் கேட்கறோம் இல்லையா? ஆனா அதெல்லாம் கேட்காம வந்து வெறும் பக்தி மட்டும் பண்ணும்பொழுது, ஓகே இவங்க பக்தி மட்டும் தான் பண்றாங்க இல்லையா, சரி இவங்களுக்கு அந்த கோட்டாவை கொடுக்கலான்றதான் பகவான் கொடுத்திருப்பாரு. அவ்வளவுதான். சிவபெருமானோட கொடுத்திருப்பாருன்னா அவ்வளவுதான். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ எதையுமே எதிர்பார்க்காம போயிட்டு எந்த கோயிலுக்கு போனாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. ஓகே, அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு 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 கோயிலுக்கு போனோடனே அந்த அந்த ஒரு பர்டிகுலர் தேவதையோ இல்லை வந்து பகவானையோ நம்ம மனசுல நிலைப்படுத்தணும்னா கண்டிப்பா ஈர்க்கப்படணும் இல்லையா? அப்படி எந்த தேவதையை பார்த்துட்டு எனக்கு ஈர்ப்பே வரல. அப்படி இருக்கிறதுனால கடைசியில வந்து சிவபெருமானுடைய இதை வந்து பண்ணும்பொழுது இமீடியட்டா பாத்தீங்கன்னா வித்தின் 2-3 months ஐ காட் திஸ் ஆக்சுவலி. இந்த இயக்கத்துல எனக்கு வந்து பகவத்கீதை கிளாஸை வந்து அட்டன் பண்றதுக்கான வாய்ப்பும் கிடைச்சது இல்லையா? இதை வந்து எடுத்துரைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையுமே வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து என்ன காரணம் அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம மனசு எப்படிப்பட்டதுன்னு நம்ம ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? நம்ம இரட்டைத்தன்மையோடு இருக்கோமா, இல்லை வந்து நமக்கு லாபத்திற்காக நம்ம போறோமா, இல்லை வந்து இல்லை எதுவுமே எதிர்பார்க்காம போறோமான்றது நாம எவாலுவேட் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ ஆனால் உண்மையிலே கோயில்கள் எல்லாமே ஏற்படுத்தப்பட்டது என்னன்னா, இந்த ஹையர் ட்ரூத்தை வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி கிடையாது. தட் இஸ் த ஃபர்ஸ்ட் திங் இல்லையா? ஸோ நீங்க வைஷ்ணவ ஸ்தலங்களில் போய் பாருங்க, அங்க வந்து மேன்மேட் திங்ஸாக தான் பிற தேவர்களை வச்சிருக்கலாம். ஆனா வைஷ்ணவா இதுல வந்து கோயில்ல வந்து வெறும் பகவான் மட்டும்தான் இருப்பார். நீங்க பழம் கோயில்களை நீங்க பாத்தீங்கன்னாக்கா, பிகாஸ் அனைவரும் அவருக்குள்ளேயே அடக்கப்பட்டவர்கள். அதனால தனித்து தனித்து நாம போய் பிரார்த்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, மேலும் அவ்வாறு வந்து பகவான் ஏன் படைச்சார், ஏன் பிரார்த்திக்க கூடாதுன்னா, அந்த நம்பிக்கையும் இல்லாம நாம இழிவான பாதைக்கு இன்னும் கீழே தள்ளிடக்கூடாதுன்றதுக்காக தான் கொஞ்சமாவது என்ன வணங்கினாலும் இவங்களையாவது வணங்கி நீ வந்து பற்பல பிறவிகள், அதையும் நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா? ஸோ மீண்டும் பகவானை சேவிக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு வந்து வழங்கப்படுகிறது. அவங்களுடைய அருளும் நமக்கு கிடைக்க பெறுகிறது. ஸோ அதனால நம்ம வந்து வி ஷுட் ஆல்வேஸ் திங்க், ஈடுபாடு என்பது நமக்கு யார் மீது வரணுன்றது வந்து ஆல்ரெடி நம்மளுடைய கர்ம பலன்கள் இல்லையா, நம்ம எப்படிப்பட்ட பாவத்தை கொண்டு என்ன மாதிரி பக்தியை பண்றோம் அது எல்லாமே வச்சுதான் நமக்கு கிடைக்க பெறுவதே. அதனால இவங்களுக்கு இதுதான் கிடைச்சதுன்னா அது அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஃபேட்டுமே டிஃப்ரெண்ட் ஆக்சுவலி இல்லையா? ஒவ்வொருத்தருடைய ஒரு வீட்டுல 4 பேர் இருந்தாலே 4 விதமா இருப்பாங்க. ஸோ ஒருத்தரை போலே டெஸ்டினேஷன் கண்டிப்பா இருக்காது. அதனால எல்லாருக்கும் ஒரு மாதிரியான டெஸ்டினேஷன் வரணும்னு பிரார்த்திக்க வேண்டியது நாம இல்லையா? ஏன்னா மேன்மையான டெஸ்டினேஷன் எதுன்னு தெரிஞ்சின்ற பிறகு அவங்களுக்கும் அது கிடைக்கட்டுமே நாம வந்து கண்டிப்பா வழிபாடு செய்யணும். ஸோ அந்த பக்தருக்கு நீங்க சொல்லுங்க, நபரே கிடையாது ஆட்டோமேட்டிக்கலி. ஏன்னா எல்லாம் அவருக்குள்ளேயே அடக்கம் இல்லையா? அப்படி இருக்கும்போது தேவதைகள் எல்லாருமே அவருக்குள்ளே அடக்கம். ஸோ தனித்து நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா மரியாதைகள் மட்டும் கண்டிப்பா கொடுக்கணும். அப்ப அங்க முன்னாடி இருந்து ஹரே கிருஷ்ணா சொன்னா அவங்களுக்கு டிஸ்ரெஸ்பெக்டா கிடையாது. இது நம்முடைய, அதாவது அவர்களை இறைவனோடு சம்பந்தப்படுத்தணும் அந்த இடத்துல. ஓகே, தட் மீன்ஸ் அவர்களுமே பகவானுக்குள்ளே அடக்கம் தான் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல பகவானை சேவிக்கிறோம். அவர்களிடத்திலுமே வந்து அந்த அந்த ரெஸ்பெக்ட் வந்து கண்டிப்பா கொடுக்கும். ஆனா நம்ம பக்தி வந்து
வந்து இப்படிதான் செலுத்த முடியும். ஆனா ஒரு தேவதைக்கு மட்டும்தான், தேவதைக்கு மட்டும்தான் ஒரு நபர் வந்து அதாவது ஒரு பிரதான டீட்டியா வந்து அவங்க மனசுக்குள்ள வரும். எல்லாரையுமே வந்து கும்பிடுறாங்கன்னா அப்பனா மனசுல ஒண்ணுமே கிடையாதுன்னு அர்த்தம். ஓகே, இந்த தேவதை தான் எனக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பலராம் மட்டும்தான் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். ஸோ கிருஷ்ணர் கூட வந்து பலராமர் இதுல இருந்து தான் பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அது அவங்களுடைய மனசு பக்குவம். அதை நம்ம தவறுன்னு நினைக்க கூடாது. ஸோ அதனால சிவபெருமான் மட்டும்தான் நான் வணங்குவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியது. ஓகே, ஸோ அப்ப அது சிவரன்ட்ட நீ என்ன கேட்குற, அதுதான் இம்பார்ட்டன்ட். பௌதிகத்தை கேட்டா பௌதிகத்தையுமே கொடுக்கக்கூடியவர். ஏன்னா அவரை மாதிரி கருணை உள்ளம் யாருமே கிடையாது. ஓகே, அதே நீங்க ஆன்மீகத்தை கேட்டீங்கன்னா, இறைவன் தொண்டு பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அதையுமே ஃபர்ஸ்ட் கொடுத்துருவார். ஸோ இந்த அருள் எல்லாமே இறைவன் அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடியதுதான் இல்லையா? அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்றவாறு அந்த கோட்டாலாம் கொடுத்துருக்க. இந்த வரங்கள் எல்லாமே தேவர்கள் நமக்கு கொடுக்குறாங்க டைரக்டா. ஆனா அது இன்டைரக்டா பகவான் இருந்தா வருதுன்றது எல்லாமே நம்ம பகவத்கீதையிலுமே கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா? Those are all indirectly from me only. அதே மாதிரிதான் நாமளும் இன்டைரக்டா வந்து வணங்குறோம் இல்லையா? டைரக்டா எதுவும் வணங்குறது இல்லை. ஸோ பௌதீகம் ஆன்மீகம் 2 விஷயங்கள பார்க்கணும். நம்ம பௌதீகத்திலே திளைத்திருக்கணும்னா நம்ம எந்த தேவதை வேணாலும் வணங்கலாம். தட் இஸ் த பெனிஃபிட். அதுதான் ஆப்ஷன். நான் ஆன்மீகத்துல திளைக்கணும், நித்தியமான இதுல போகணும்னா ஸோ நாம ஆன்மீக தளத்தில் இருக்கக்கூடிய பகவானை சேவிக்கணும். ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீகம். இவங்களும் நம்மள மாதிரி தான். ஆனா அவங்களுக்கு தே ஹாவ் த எம்பவர்மெண்ட் கிவன் பை த காட் இல்லையா? அதாவது கிருஷ்ணரால் அவங்களுக்கு வந்து ஆற்றல் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன? ஒரு தேவதையா பிறக்கணும்னா கூட அவங்களுக்கு சத்வத்தை நிலை பெற்றிருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன். இதெல்லாம் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஓகே, ஸோ யாருமே நம்ம அஃபெண்ட் பண்ணக்கூடாது, யாருமே நம்ம டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஓகே, ஆனா ஒரு முறை இதுதான் செய்யணும்ன்றத வந்து தெரிஞ்சின்ற பிறகு மறுபடியும் போயிட்டு நம்ம வந்து பிற தேவர்களை வணங்குகின்றோம் என்றால் அப்பனா நாம தத்துவத்துல வந்து நாம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகலன்னு அர்த்தம். ஓகே, ஆரம்ப கட்டத்துல எனக்கு இந்த கன்ஃபியூஷன் இருந்ததுதான். ஸோ அப்போ எனக்கு அந்த தெளிவு கிடையாது. ஆனா இந்த பகவத்கீதையில திரும்பி திரும்பி சொல்லி கொடுக்கும் பொழுது இதெல்லாம் எப்படி கோரிலேட் பண்ணி எடுத்துட்டு வரும்போது பகவத்கீதையிலே எல்லாமே தெளிவாயிடுறது. we can get to know only in பகவத்கீதா itself. எல்லாத்துக்குமே பகவான் சொல்யூஷன் கொடுத்துட்டார், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கார். ஹையர் அத்தாரிட்டிக்கு இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்த பிறகு நாம வந்து பேசவே முடியாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இட் இஸ் அப் டு த இண்டிவிஜுவல். அவங்க எப்படி எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது அவங்கள பொறுத்து. ஆனா இருக்கக்கூடிய சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அது அவ்வாறு தான் எடுத்துரைக்கப்படும், அது அவ்வாறு தான் எடுத்துக்கணும். அவ்வளவுதான், அதுக்கு மேல்பட்டு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதையும் மீறி எனக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா எனக்கு நிறைய பேர் வந்து தேவர்களை பத்தி எல்லாம் கூட அனுப்புவாங்க எனக்கு. ஆனா நான் எதுவுமே அஃபென்ஸா எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய புரிதல் வந்து ஒவ்வொரு விதமா இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுடைய அர்த்தம் பண்ணிக்கக்கூடிய விதம் அவ்வளவுதான் அப்படிங்கறது வந்து நான் தெரிஞ்சுப்பேன். அதனால நான் எதுவுமே சொல்றதுக்கே போக மாட்டேன். ஸோ அதனால ஐ நெவர் டூ இன் டு தட். ஸோ அதனால சும்மா விட்டுறது தான், ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு விட்டுற வேண்டியதுதான். தட்ஸ் இட். ஓகே ஓகே, ஸோ நம்ம இப்போ கிளாஸ்க்குள்ள போகலாமா? எஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யா நாராயணம் நமஸ்கிருத்யா நரம் சைவ நரோத்தமம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் முதீரயேத் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி. பக்திர் பவதி நைஷ்டிகி. நம்ம தமிழ்நாட்டுல சைவிஷம் இஸ் மோர் டாமினன்ட் இல்லையா? ஆனாலுமே 108 திவ்ய தேசங்கள்ல 82 84 திவ்ய தேசங்கள் நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கு இல்லையா? ஒரு புறம் சைவிஷம் இருந்தாலும் ஒரு புறம் வைஷ்ணவம் தலங்கள் எல்லாமே ஏற்படுத்தப்பட்டது மேக்சிமம் வந்து தமிழ்நாட்டுல தான். ஓகே, ராமானுஜாச்சாரியாருடைய இது இல்லையா, ஸ்ரீ வைஷ்ணவ இது
எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறது தமிழ்நாட்டுல. ஈவன் நீங்க திருப்பதி பாருங்க, அங்கேயுமே வந்து ஸ்ரீ வைஷ்ணவா தான் இருப்பா. அதாவது ஐயங்கார்ஸ் தான் இருப்பாங்களே. ஓகே, அவங்க தான் அந்த புரோஹிதம் இதெல்லாமே பண்றது கூட அவங்க தான் டெம்பிள் உள்ள. ஓகே, ஸோ திருப்பதி அதாவது ஆந்திராலையும் சரி இல்லையா, இங்கேயுமே வந்து கர்நாடகாலையுமே சில பெருமாள் கோயில்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஐயங்கார்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ இங்க இஸ்ரோ லே அவுட் கிட்ட வந்து வசந்த வல்லபராய நகர் வல்லப சுவாமி வசந்த வல்லபராய சுவாமி இருக்கார். ஸோ உண்மையிலே அதை அந்த நினைக்கும் பொழுது, ஸோ வாழ்க்கையில ஒரே ஒரு முறை தான் நான் வந்து அவர்கிட்ட போயிருக்கேன். அப்படின்னா ஒரு மாதிரி சங்கடத்துல போனது ஒரே ஒரு முறை. எப்பவுமே சாமி கிட்ட வந்து இது கேட்கணும் அது கேட்கணும்னு போக மாட்டேன். அன்னைக்கு ரொம்பவுமே ஒரு மன வருத்தம் இருந்ததால, ஆனா ரட்சணையுமே கொடுத்தார். ஸோ ஆனா அது அவ்வளவு தவறுன்னு இன்னைக்கு நான் நினைக்கிறேன். பகவான்கிட்ட நம்ம ஏன் அந்த மாதிரி கேட்டிருக்கணும்? அவர் கண்டிப்பா ரட்சிப்பார் இல்லையா? அப்படிங்கிற அந்த மனசு ஏன் அந்த சமயத்துல அவ்வளவு அஜ்ஞானத்துல இருந்தோம் அப்படிங்கறது வந்து இப்போ நான் புரிஞ்சுக்கிறேன் நான். ஸோ வசந்த வல்லவராய டெம்பிள் பழம்பெரும் கோயில் பெங்களூர்ல வந்து, ஸோ இஸ்ரோ லே அவுட் கிட்ட. ஸோ அதுவும் சரி. அதுக்கப்புறம் வந்து திருமலகிரி திருப்பதி பெருமாள் அப்படியே இருக்கிற மாதிரி இருப்பார். நல்ல ஹைட்டு 11 அடி ஹைட் இருக்கும் இங்க. ஸோ அங்க திருமணங்கள் எல்லாம் நடக்கும். ஓகே, அந்த கோயில்ல ரொம்ப ஐதீகம். ஸோ அதுவுமே ராமானுஜாச்சாரியாருடைய மங்களாசாசனம் தான் அந்த டெம்பிளும் கூட. மேலும் மலை, அதாவது மலை மலை இங்க மேலக்கோட்டை மேலக்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, மண்டியா டிஸ்ட்ரிக்ட் காணப்பிறகு. அந்த கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் நாராயணபுரம் பெருமாள் ஆமா மாதாஜி. ஆமா, அந்த கோயிலும் இந்த கோயிலுமே வந்து சம்பந்தம் ஆக்சுவலி. அவங்க ரெண்டு அங்க இருக்கிறவங்களும் இங்க இருக்கிறவங்களுமே வந்து தே ஆர் ரிலேட்டிவ்ஸா. அந்த ரெண்டு கோயிலுமே வந்து கனெக்டட். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஓகே, ஸோ அது மாதிரி பழம்பெரும் கோயில்கள் வந்து உண்டு. ஸோ ஆனா நீங்க அந்த கோயிலுக்குள்ள போகும்பொழுது அதாவது மேக்சிமம் வந்து கணேசரை மட்டும் தான் நீங்க பார்க்க முடியும். இப்ப ரீசெண்டா ஏற்படுத்தின இதுவா இருந்தாலுமே கணேசர். ஏன்னா அதுக்கான காரணம் உங்களுக்கு எல்லாருக்கும் கூட தெரியும் இல்லையா? பிரம்ம சமீதியில கூட நீங்க அதை படிக்கிறீங்க இல்லையா, கணேசரை பற்றி. ஏன்னா இறைவனுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஸோ அந்த விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டிருக்கார் கணேசர். ஸோ அதாவது ஹையஸ்ட் ரெனவுன்சர் யாருன்னாக்கா சிவபெருமானா, அதுக்கு அடுத்து வந்து கணேசா தான். ஓகே, தேவர்கள்லயே அதே இவங்க ரெண்டு மாதிரி. பேரும் கர்ப்பகிரகத்திலே இருப்பாங்க மாதாஜி. சிவனோட லிங்கம் இருக்குதான் இருக்கும். ஆமா ஈவன் ஸ்ரீரங்கத்துல போனீங்கன்னா இருக்கும், ஆமா வைத்தனாவ கோவில்ல இருக்கும், எல்லாமே ஆமா. உள்ளுக்குள்ள சின்னதா இருக்கும். ஏன்னா அவங்கள ஏன்னா ஒரு அவங்க டிவோட்டியா ரெண்டு இருப்பார். பேருமே கிரேட் வைஷ்ணவாஸ். டிவோட்டி. தே ஆர் ஆமா. டிவோட்டிஸ். அந்த தாத்பரியம் வந்து நமக்கு தெரியாது. நாம என்ன பண்ணுவோம் இங்க, அதாவது அஃபென்ஸா, அதாவது ஈக்குவல் டு அண்ட் இண்டிபெண்ட் அந்த ஒரு ஆங்கிள் நம்ம போயிடுவோம் இல்லையா? ஸோ பெருமாள் ஒருத்தர், அடுத்து வந்து சிவபெருமான் உங்களுக்கு ஒருத்தர். வைஷ்ணவ ஆக்சுவலி சைவர்களுக்கும் தெரியல. அவங்களுக்கு சைவர்களுக்கும் அங்க சிவன் கோவில் இருந்தாலும் அவர் வந்து கிருஷ்ணரை பத்தி சொல்லிட்டு தான் சிவனையே ஆரம்பிப்பாங்க ஆமா. அதாவது போற்றுறது. அதை வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க புரோஹிதர்ஸ் ம் இல்லையா? அப்படி சொன்ன ம். புரோஹிதரையே நம்ம தப்பா எடுத்துப்போன்ற பயம் கூட அவங்களுக்கு இருக்கலாம் இல்லையா? ஆமா. இல்லையா? see they have to safeguard themselves also. சிலது எல்லாமே வந்து சூக்ஷ்மமா தான் இருக்கும். எல்லா சிலது சிவன் எல்லாமே கோவிலும் வந்து விஷ்ணு இருப்பார். ஆமா. எல்லா சிவன் அதனால கோவிலும் விஷ்ணு இருப்பார். அதனால வந்து நம்ம அதை புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி நமக்கு வரும்போது அதை தெரிஞ்சுப்போம் நம்ம இல்லையா? எஸ் மாதா. எஸ், ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ தேங்க்யூ. இப்போ நம்ம 15th ஸ்லோகாக்கு போகலாம். இதை என் வீட்லயே நான் என்னால சொல்ல முடியல. ஓகே, ஸோ அதனால சும்மா இருக்கிறதா பெஸ்ட்டு. பகவானை வந்து வேண்டிக்கணும், அவங்களுக்கு நல்ல ஒரு பாதையை கொடுக்கட்டும், புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி கொடுக்கட்டும், பக்தி பண்றதுக்கு பாதையை கொடுக்கட்டும், நாம உச்சாடனங்கள் சொல்றதுக்கான அருள் கொடுக்கட்டும். இத்தனை பிரார்த்தனைகள். ஓகே, அடுத்தவங்களுக்கு நம்ம கண்டிப்பா வி நீட் டு பி கருணை உள்ளம் கொள்ள வேண்டும். நாம மட்டும் வந்து மகா மந்திரத்தை சொல்லி ஆனந்தம் கொள்றது வந்து கிரேட் கிடையாது. அடுத்தவங்களையுமே அதை சொல்ல வச்சு, ஸோ ஐ திங்க் ஒன் ஆஃப் த வீடியோ கூட நான் உங்களுக்கு காட்டினேன் இல்லையா? ஸோ ஹரே என்றால் என்ன? ஆற்றல் இல்லையா? கிருஷ்ணா என்றால் கிருஷ்ணா. அதாவது எப்பொழுதுமே இறைவா உன்னுடைய சேவையில் என்னை வந்து நிலைப்படுத்து அப்படிங்கிறது தான் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தினுடைய அர்த்தம். அப்படிங்கிறது வந்து நம்ம ஷீலா பிரபுபாதர் சொல்லியிருக்கார். ஸோ ஆல்வேஸ் லெட் மீ, அதாவது எனக்கு வாய்ப்பை கொடுங்க உங்களுக்கு தொண்டு பண்ணுவதற்கு அப்படிங்கிறது பிரார்த்தனை தான். நாம ஹரே கிருஷ்ணா அப்போ நம்ம கேட்டுனே இருந்தாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் தொண்டு பண்ணணும் எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் தொண்டு பண்ணணும் நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுட்டே இருந்தா, அப்போ கிருஷ்ணர் கண்டிப்பா கொடுக்க மாட்டாரா? கொடுப்பாரா இல்லையா? சாதாரணமா இப்போ பிரேமா மாதாஜி எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு கேட்டனாக்கா 4 வாட்டி கேட்ட பிறகு போன போது மாதாஜி கேட்கறாங்க இல்லையா, கொடுத்துடலாம் அப்படின்னு பிரேமா மாதாஜி கொடுத்துருவாங்க இல்லையா?
ஸோ அதாவது பௌதிக தளத்திலேயே நமக்கு அந்த மனசு உண்டு இல்லையா? 10 வாட்டி கேட்டுட்டாங்கன்னா ஐயோ போனா போது விட்டுருங்க, இது என்னத்துக்கு சும்மா நம்ம கஷ்டப்படுத்தணும், பிடிக்குதோ இல்லையோ ஆனா நம்ம கொடுத்துருவோம். ஆனா இறைவன் மீது பக்தி கொண்டு பகவானே உனக்கு தொண்டு புரியறதுக்கான வாய்ப்பை கொடு, உனக்கு தொண்டு புரியறதுக்கான வாய்ப்பை கொடுன்னு நம்ம மந்திரங்கள் சொல்லிட்டே இருந்தோம்னாக்கா இப்ப பகவான் என்ன பண்ணுவார்? நமக்கு தொண்டு பண்றதுக்கான வாய்ப்பை தான் கொடுப்பார் இல்லையா? அதனால் அவரை வந்து எப்பொழுதுமே எண்ணக்கூடிய மனதையும் கொடுப்பார் இல்லையா? அதை தான் நம்ம கேட்கிறோம். ஸோ நத்திங். நீங்க மகாமந்திரம் என்பது நீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்க இதை சொல்லணும். ஸோ மகாமந்திரம் வந்து இட் இஸ் நாட் தட் இது கிருஷ்ண மந்திரம், இது வந்து துர்கா மந்திரம் அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிள் போகக்கூடாது. சிவ மந்திரம் இல்லையா? ஓம் நம சிவாயா அப்படிங்கிறதும் ஓம் நம சிவாய்க்கு கூட ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு. ஓகே, ஆனா அது எப்படின்னாக்கா நாம பகவானை சேவிக்காததுக்கு முன்னா அதை உணர்ந்தறிந்து செய்யப்படும் போது பகவான் அவங்களுமே வந்து அங்கே யூ நீட் டு பி கிரேட் ரினவுன்சர் ஆல்சோ. சிவபெருமானை வந்து நீங்க அவருடைய நமக்கு உண்மையான ஒரு நல் மார்க்கத்தை வந்து சிவபெருமான் நமக்கு அருளணும்னா கண்டிப்பா எதையுமே எதிர்பார்க்காம சிவனை வழிபடும் பொழுது பகவானை சேவிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கிறார். இது 100% நடக்கக்கூடியது. இது இப்ப நான் இதெல்லாம் உணர்றேன். அப்பெல்லாம் அந்த தெளிவு வந்து அந்த அந்த அளவுக்கு நாலேஜ் இன்டெலிஜென்ஸே கிடையாது. ஆனா இங்கெல்லாம் வாசிக்கும் பொழுது பகவதர்களுடைய அனுகிரகம் எல்லாம் கிடைக்கும் பொழுது, ஏன் ருத்ரகீதத்தை பாடியவர் இல்லையா சிவபெருமான், பகவானை பற்றி புகழாரங்களை பாடியவரே சிவபெருமான். ஸோ நீங்க அதெல்லாம் நீங்க சொல்லலாம். ஓகே, யூ கேன் கிவ் த எக்ஸாம்பிள்ஸ். ஓகே, ஸோ அதனால எதையுமே எதிர்பார்க்காமல் பக்தி கொள்ளும் பொழுது, கேவல பக்தி பண்ணும் பொழுது அவர்களும் நமக்கு என்ன பெனிஃபிக்ஷன் கொடுக்கறதுன்னு தெரியாம ஓகே இவங்க எதுவுமே எதிர்பார்க்கல, ஓகே இவங்களை வந்து இந்த கோட்டாக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற அந்த இது வந்து பாதை வந்து உங்கள நிறைய பேருக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஓகே, அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்த பிறகுதான் நாம் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம். ஓகே, எவ்ரி ஒன் ஹேஸ் டிஃபரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா அந்த கோட்டா முடிச்சாதான் நம்ம இந்த இடத்துல முழுசா வந்து உட்காரத்துக்கான வாய்ப்பே கிடைக்கும். எது வரைக்கும் நமக்கு அந்த கோட்டா கிடைக்கலையோ அது வரைக்கும் நமக்கு வந்து இன்னும் நாம இந்த தேவதை வணங்கலாம், அந்த கடவுளை வணங்கலாம். வணங்குறது வந்து இட் இஸ் நாட் ஃபார் சம் மெட்டீரியல் பெனிஃபிட். நீங்க தேவர்களை வணங்கினா மெட்டீரியல் பெனிஃபிட்க்கு தான் வணங்குவீங்க ஆட்டோமேட்டிக்லி. ஏன்னா அவங்களுமே பௌதிக தளத்துல தான் இருக்காங்க, அவங்களுமே வந்து பௌதிக உடல் தான் இல்லையா? அதனால வந்து எந்த டிஃபரன்ஸ் கிடையாது. ஆனா அவங்களுடைய குணாதிசயம் தான் ஸ்திரமான சத்துவம், நமக்கு கிடையாது. நாம் எப்பவுமே ரஜோ மற்றும் தமசிக்கு இயல்புகள்ல உழண்டு கொண்டிருப்போம். ஸோ அவங்களுடைய ஆயுட்காலம் வேறு, நம்முடைய ஆயுட்காலம் வேறு இல்லையா? ஸோ நாம வாழ்ந்து இருக்கக்கூடிய உலகத்தினுடைய தன்மை வேறு, அவங்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உலகத்தினுடைய தன்மை வேறு இல்லையா? இங்க நம்ம ஃபேக்டரிஸை வச்சு நம்ம வந்து என்ன பண்றோம், ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம வாழ்நிலையை எடுத்துட்டு போறோம். அவங்களுக்கு அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே சொஃபஸ்டிகேட்டடா கொடுத்துருக்காரு பகவான் இல்லையா? அதை கொண்டு அவங்க ஆனந்தமா இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்நிலை வேறு. ஆனா இந்த 14 லோகத்துல எங்க இருந்தாலும் நாம பௌதிகவாதி தான். அதை ஃபர்ஸ்ட் பிரம்மா முதல் கொண்டு இல்லையா? ஸோ அதனால நம்ம யாரையுமே நம்ம நித்தியமான நிலையில கொண்டு போக முடியாது. ஆத்ம தத்துவத்துல மட்டும்தான் நாம் நித்தியம். உடல் தத்துவத்துல எல்லாருமே ஒரு நாள் அழிவுற வேண்டியதுதான். பிரம்மாவுமே அந்த மகா பிரளய காலம் வரும்போது இந்த உடலை விடுத்தான் அவர் வந்து வைகுண்டத்திற்கு செல்லணும். எல்லாத்துக்குமே குவாலிஃபிகேஷன், எல்லாமே பதவிகள் தான் இல்லையா? இப்போ ஒரு போஸ்ட், ஒரு கம்பெனி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க எத்தனை போஸ்ட் இருக்கு. ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி எடுத்தா 100 சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வேணும், 50 டீம் லீட் வேணும் இல்லையா? இல்ல 10 டீம் லீட் வேணும், இல்லைன்னாக்கா ஒரு 2 மேனேஜர் வேணும், அதுக்கப்புறம் ஒரு டைரக்டர் வேணும், இப்படின்னு போஸ்டிங் தான் இருக்கும். ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் இத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் வந்தவங்க இன்டர்வியூ அட்டன் பிறகு அந்த போஸ்டிங் எப்படி ஃபில் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் ஆத்மாக்கள் எத்தகைய ஆத்மாக்கள் வந்து குவாலிஃபை ஆயிருக்கோ அந்த மாதிரி பதவிகள், இந்திர பதவிக்கு குவாலிஃபை ஆன ஒரு ஆத்மாவுக்கு இந்திர பதவி கொடுக்கப்படும். பிரம்மா பதவிக்கு குவாலிஃபை ஆன ஒரு ஆத்மாவுக்கு பிரம்மாவுடைய அந்த இது வந்து பிறவி எடுப்பாங்க. ஸோ ஆனா ஒருவேளை அந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் அட்டைன் ஆகலைன்னாக்கா நம்ம எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ஃபேக்டரி ஒரு கம்பெனில வந்து ஓகே இவன் கொஞ்சம் லெஸ் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் நம்ம வந்து கொடுத்துரும். ஆனா இறைவனுடைய இதுல வந்து கிடையாது. அந்த குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா அவரே வந்து அவதாரம் எடுத்து பிரம்மராயிடுவார். ஓகே, ஸோ அதனால இதெல்லாம் நாம இந்த தாற்பயத்தெல்லாம் புரிஞ்சுக்கணும். எல்லாருமே காலையில பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்ண சொல்லுங்க. ஓகே, அப்பதான் அவங்களுக்கு அந்த தெளிவு என்பது வரும், கேட்கக்கூடிய தன்மை வரும். அங்க படிக்கிறது வந்து அகாடமிக், இங்க வந்து நாலேஜ் இன்க்ரீஸ் பண்றதுக்காக நம்ம படிக்கிறது இல்லையா? அதனால வந்து ஆஸ்க் ஆல் த டிவோட்டீஸ் டு அட்டெண்ட் த பாகவதம் கிளாஸ். ஃபர்ஸ்ட் அங்க அட்டன் பண்ண சொல்லுங்க 5:30க்கு. ஓகே, அடுத்து சைத்தன்ய சரிதாமிர்தம், அப்புறம் இந்த பாகவதம் கிளாஸை அட்டன் பண்ண சொல்லுங்க. ஓகே, को अन्वकाष्ठाम् अपरो अनुगचेन् मनोरथेनापि अभवश्य योगी
यो योगमायाः स्पृहोहयति उदस्ता हि असत्यया असत्यायेन कृत प्रयत्नाः यस् प्रेमा माताजी वासी ओन्व कष्टाम् अवरोनुकच्छन् मनोरथो नाभि अभवस्य योगी यो योगमायाः स्पृहयति उदिष्टा हि असत्यायेन प्रयत्नाः யார் நூ உண்மையில் அஸ்ய பகவான் ரிஷபதேவரின் ரிஷபதேவரின் காஷ்டாம் உதாரணம் அபராக அத்தோடு அணுக்கச்சு பின்பற்றக்கூடும் மன ரதேன மனத்தினால் அபி கூட அபிவசிய பிறப்பற்றவரின் யோகி யார் யோக மாயையின் ஸ்பிருஹதி விரும்புதல் உதஸ்தா ரிஷபதேவரின் புறக்கணிக்கப்பட்ட கி உறுதியாக அசத்யா உண்மையற்ற ஏன அவரால் ரிஷபதேவரால் கிருத பிரயத்தனா தொண்டு செய்வதற்கு ஆர்வம் இருந்த போதிலும். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பகவான் ரிஷபதேவரின் முன்னுதாரணத்தினை தனது மனதில் கூட பின்பற்றும் திறனுடைய தெய்வ யோகி எவர் இருக்கின்றனர்? எல்லா யோகிகளும் யோக சித்திகளை தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது பகவான் ரிஷபதேவர் இந்த யோக சித்திகள் அனைத்தையும் புறக்கணித்தார். பகவான் ரிஷபதேவரோடு ஒப்பிடக்கூடிய வல்லமை பெற்ற யோகியார்? பொருளுரை. பொதுவாக யோகிகள் அனிமா, லெகிமா, மகிமா, பிராகம்யா, பிரபத்தி, ஈசித்வ, வசித்வ, வாசிதா போன்ற யோக சித்திகளை விரும்புகின்றனர். ஆயினும் பகவான் ரிஷபதேவர் இந்த விஷயங்களில் எதிலும் நாட்டம் கொள்ளவில்லை. இச்சித்திகள் அனைத்தும் பகவானின் மாயா சக்தியிலிருந்து தோன்றியவையாகும். யோக முறையின் உண்மையான நோக்கம் பரமபுருஷ பகவானின் கருணையினை பெற்று அவரது தாமரை திருவடிகளை சரணடைவதாக இருக்கிறது. ஆனால் இந்த நோக்கம் யோக மாயையின் சக்தியினால் மூடப்பட்டிருக்கிறது. ஆகையினால் யோகிகள் என்போர் அனிமா, லெகிமா, பிராப்தி போன்ற யோகிகளின் மேலோட்டமான செயற்பாடுகளால் கவரப்படுகின்றனர். இதனால் சாதாரண யோகிகளை பகவான் ரிஷபதேவரோடு ஒப்பிட இயலாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கீதா மாதாஜி. இதிஹாசம் சகல வேத லோக தேவ பிராமண கவாம் பரம குரோர் பகவத ருஷபாக்யஸ்ய விசுத்தா சரிதம் ஹ்ரீதம் பும்சாம் சமஸ்தது ஷரிதாபிஹரணம் பரம மகாமங்களாயனம் இதம் அனுஷ்ரத்தயோ பஷிதயானுஸ்ருணோதி ஆஷ்ரவயதி வாவஹிதோ பகவதி தஸ்மின் வாசுதேவ ஏகாந்தோ பக்திர் அனையோர் அபி சமனுவர்த்ததே. எஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதிஹாசம சகல வேத லோக தேவ பிரம்மண கவாம் பரம குரோர் பகவதி ருஷபாக்யஸ்ய ஸ்ரீசுத்தா சரிதம் ஈரிதம் பும்சாம் சமஸ்தது சரிதாபிஹரணம் பரமமகா மங்களாயனம் இதம் அனுஸ்ரத்தயோ பசிதயானுஸ் ருணோதி ஆஸ்ரவயதி வவாஹிதோ பகவதி தஸ்மின் வாசுதேவ ஏகாந்தோ பக்திரனயோரபி சமனுவர்த்ததே. இது இவ்வாறு ஸ்ம உண்மையில் சகல அனைத்தும் வேத அறிவின் லோக பொதுமக்கள் வேத தேவர்களின் பிராமண அந்தணர்களின் கலாம் வசுக்களின் பரம உயர்ந்த குரு பகவத முழுமுதற் கடவுளின்
ரிஷப ஆக்யஸ்ய அவரது பெயர் பகவான் ரிஷபதேவர். விசுத்த தூய்மையான ஆசரிதம் செயல்கள். ஈரித்தம் இப்போது விளக்கியது. பும்சாம் ஒவ்வொரு உயிர்வாழியின். சமஸ்த எல்லாம். துஸ்சரித பாவ செயல்கள். அபிஹரணம் அழிக்கின்ற. பரம மிக உயர்ந்த. மகா சிறந்த. மங்கள மங்களம். அயனம் அடைக்கலம். இதம் இந்த. அனுஸ்ரத்தையா நம்பிக்கையுடன். உபசீதையா அதிகரித்தல். அனுஸ்ரு நோத்தி அதிகாரம் பெற்றடமிருந்து கேட்டல். ஆஸ்ரபயதி பிறரிடமிருந்து பேசுவது. வா அல்லது. அவஹிதா கவனமுடன். பகவதி முழுமுதற் கடவுள். தஸ்மின் அவருக்கு. வாசுதேவ பகவான் வாசுதேவருக்கு அதாவது பகவான் கிருஷ்ணருக்கு. ஏக அந்தத மாறாக. பக்தி பக்தி அனையோ பேசுபவர்கள் கேட்பவர்கள் என்னும் இரு பிரிவினர். அபி உறுதியாக. சமனுவர். தருதா உண்மையில் தோங்குகிறது. மொழிபெயர்ப்பு. சுகதேவ கோசாமி தொடர்ந்து கூறினார். வேத ஞானம் நிறைந்த பகவான் ரிஷபதேவர் மனிதர்கள், தேவர்கள், பசுக்கள் மற்றும் அந்தணர்களின் தலைவர் ஆவார். நான் ஏற்கனவே உயிர்களின் அனைத்தும் பாவங்களையும் அழிக்கும் அவரது தூய் உன்னத குணங்களை பற்றி விளக்கியிருக்கிறேன். பகவான் ரிஷபதேவரின் லீலைகளை பற்றி இச்சரிதமானது அனைத்து மங்களங்களுக்கும் நிரம்பியதாகும். ஆச்சாரியர்களின் சுவடிகளை பின்பற்றி இவற்றை பற்றி பேசுபவர்களும் கேட்பவர்களும் முழுமுதற் கடவுளான பகவான் வாசுதேவரின் திருவடி தாமரைகளுக்கான குற்றமற்ற பக்தி தொண்டின் நிச்சயம் எய்துவார். பொருளுரை. பகவான் ரிஷபதேவரின் உபதேசங்கள் அனைத்தும் சத்தியயுக, திரேதாயுக, துவாபரயுக, கலியுக மக்களுக்கானவையாகும். கலியுகத்தில் கூட ஒருவன் இவ்வுபதேசங்களை விளக்குவதினாலும் ஆச்சாரர்களின் காலிகளை பின்பற்றி அவற்றை கவனமுடன் கேட்பதினாலும் இவ்வுபதேசங்கள் மிக மிக சக்தி உடையவனாகும். இதனை ஒருவன் செய்தால் என்றால் அவன் பகவான் வாசுதேவரின் தூய பக்தி தொண்டின் தரத்தினை அடைவான். முழுமுதற் கடவுள் மற்றும் அவர் பக்தர்களின் லீலைகள் அனைத்தும் ஸ்ரீமத் பாகவத்தில் விளக்க பெற்றுள்ளன. ஆகையினால் அந்த லீலைகளை ஓதுவோனும் கேட்போனும் தூய்மை அடைகிறான். நித்தியம் பாகவத சேவையா கொள்கையினால் பக்தர்கள் ஸ்ரீமத் பாகவத்தினை முடிந்தால் ஒரு நாளில் 24 மணி நேரமும் படிக்கவும் பேசவும் செய்தல் வேண்டும். இதுவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பரிந்துரையாகும். கீர்த்தன்யா சதா ஹரி ஒருவன் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தினை ஓதல் அல்லது ஸ்ரீமத் பாகவத்தினை படித்து அதன் மூலம் ரிஷபதேவராகவும் கபிலராகவும் கிருஷ்ணராகவும் தோன்றிய பரம்புருஷ பகவானின் உபதேசங்களையும் குணநலன்களையும் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இதன் மூலம் அவன் முழுமுதற் கடவுளின் மெய்யுறவு நிலையினை முற்றிலும் அறிந்து கொள்ள கூடியவனாகின்றான். பகவத்கீதையில் பகவானின் பிறப்பு மற்றும் செயல்கள் பற்றிய உன்னத இயற்கையினை புரிந்து கொண்டவன் உலக பிணியிலிருந்து விடுதலை பெற்று முழுமுதற் கடவுளை அடைகிறான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஏஷ்யாம் ஏவ கவய ஆத்மானம் அவிரதம் விவித ருஜன சம்சார பரிதாபோ வதப்யமானம் அனுஷவனம் ஷனாக்யந்தஸ்தனவய தனயவ பராய நிவ்ருத்ய அபவர்க்கம் அத்யந்திகம் பரம புருஷார்த்தம் அபிஸ்வயம் அசாதிதம் நோ ஏவாத்ரியந்தே பகவதீயத்வேனைவ பரிஷமாப்த सर्वार्थः. यस चित्रलेखा माताजी वासिक. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. यस्याम् एव कवय आत्मानम् अविरतं विविध विरजन संसार परितापोपतप्यमानम् अनुसवनं नायकन्तस्तनैव परया निर्वृत्या अवर्कम् आत्यन्तिकं परमपुरुषार्थम् अभिस्वयम् आसादितं नो एवात्रियन्ते भगवदीयत्वेनैव परिसमाप्त सर्वार्थाः. यस्याम् ஏவ அதில் கிருஷ்ணரது உணர்வு அல்லது பக்தி தொண்டில் ரசாமிர்தம். கவயக கற்றறிந்த அறிஞர்களின் முன்னேற்றம் அல்லது ஆன்மீக வாழ்வின் தத்துவாதிகள். ஆத்மானம் தனது. அவிரதம் தொடர்ந்து. விவித பல்வேறு. பிரிஜின பாவங்கள் நிறைந்த. உதப்பியமானம் துன்புற்று. அனுசவனம் நிற்காது. ஸ்நாபயந்த ஸ்நானம் செய்தல். தயா அதன் மூலம். ஏவ உறுதியாக. அவபர்க்கம்
அபவர்க்கம் விடுதலை, ஆத்தியந்தியம் இடையூறு இன்றி, பரமபுருஷ அர்த்தம் அனைத்து மனிதர்களும் எய்தியதில் மிகச்சிறந்த, அபி இருந்த போதிலும், சுயமாக ஆசாதிதம் பெறுதல், நோ இல்லை, ஏவ உறுதியாக, ஆத்ரியந்தே எய்துவதற்கான பெருமுயற்சி, பகவத் தீயத்வேன ஏவ முழுமுதற் கடவுளுடான உறவின் காரணமாக, பரிசமாப்த சர்வ அர்த்தா பௌதீக ஆசைகள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்தார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. வாழ்வின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக பக்தர்கள் எப்போதும் பக்தி தொண்டில் திளைத்துக் கொண்டிருக்கின்றனர். இதனை செய்வதனால் பக்தர்கள் தெய்வீக இன்பத்தை அனுபவிக்கின்றனர். மேலும் வீடு பேறு மனித உருவில் வந்து அவர்களுக்கு தொண்டு செய்கிறது. இருந்தும் அவர்கள் அத்தொண்டினை அது முழுமுதற் கடவுளால் அளிக்கப்பட்ட போதிலும் கூட ஏற்றுக்கொள்வதில்லை. பக்தர்களை பொறுத்த மட்டில் விடுதலை என்பது சிறிதும் முக்கியத்துவமற்றதாகும். ஏனென்றால் பகவானின் மனவாசகம் கடந்த அன்பு தொண்டினை அடைய பெற்றவர்கள் அவர்கள் விரும்பிய அனைத்தையும் அடைவதோடு உலகில் ஆசைகள் அனைத்தையும் கடந்தவர்களாகவும் இருக்கின்றனர். பொருளுரை. வாழ்வின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற விரும்பும் எவருக்கும் பகவானின் பக்தி தொண்டினை எய்த பெறுவதே சாலச் சிறந்ததாகும். பகவத்கீதையில் 6.22 எம் லப்வா சாபரம் லாபம் மன்யதே நாதிகம் ததஹ, இதனை அடைய பெற்றவன் இதைவிட பெரிய நன்மை வேறெதுவும் இருப்பதாக கருத மாட்டான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பகவானிலிருந்து வேறுபட்டதாக கருத முடியாத பகவானின் தொண்டினை செய்யும் பொழுது ஒருவன் உலகப் பொருள்கள் எதையும் விரும்ப மாட்டான். முக்தி என்பதற்கு உலகில் வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெறுதல் என்று பொருளாகும். வில்வமங்கல தாக்கூரா கூறுகிறார், முக்தி முகுவிதாஞ்சலி சேவதே ஸ்மான் என்று. ஒரு பக்தனுக்கு முக்தி என்பது அரிய சாதனை அல்ல. முக்தி என்பதற்கு பொருள் ஒருவன் இறைவனுக்கு தொண்டனாக இருத்தல் என்பதாகும். எனவே ஓர் உயிர் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது அவன் முக்தியை முழுமுதற் கடவுளாலேயே அளிக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட அதனை ஒரு பக்தன் விரும்புவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, இது நாளைக்கு தான். சாந்தி மாதாஜி, நான் டைம் இருந்தா உங்களுக்கு நீங்க வாசிக்க கொடுக்குறேன் இப்போ. ஓகே, எக்ஸ்பிளனேஷன் ஓகேங்க மாதாஜி. இல்லைன்னா ஓகேங்க நாளைக்கு நம்ம இந்த 2 ஸ்லோகத்தை நீங்க ஃபர்ஸ்ட் வாசி. ஓகே, ஓகேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं. श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. गो अन्वकाष्ठाम् अपरो अनुगचेन् मनोरथेनापि अपवश्य योगी. यो योगमायाः स्पृहत् यदि उदस्ता हि असत्या येन कृत प्रयत्नाः. நம்ம இப்ப யாரை பத்தி படிச்சோம்? அர்ஹத் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து, அதாவது ரிஷபதேவரை போன்று செயல்புரிந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நேத்திய ஸ்லோகங்கள் அதுதான் படிச்சோம். ஸோ குளிக்காம இல்லையா, அடுத்து வந்து வாயை கூட கழுவாம, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து சித்தர்கள் எனக்கூடிய நிலையிலிருந்து தாங்கள் இருக்கிறத போல அவங்க பாவனை இல்லையா? அந்த ஜெயின் கம்யூனிட்டியில ஒரு டைப். இந்த நார்த் சைடு ஜெயினை பத்தி நமக்கு தெரியாது. ஆனா இங்க கர்நாடகத்துல வந்து அந்த 3 கொங்கு, வெங்கு, அப்புறமா வேற என்னது குடகா, ஸோ இந்த 3 இடங்கள்ல வந்து இருந்த அந்த அரச பகுதிகளில் இந்த இனம், அதாவது இனம் என்று இந்த இது ரிலீஜியஸ் பிரின்சிபலை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனா இது எல்லாமே அதாவது ரிஷபதேவருடைய இதை வந்து அப்படியே காப்பி அடிக்கிற மாதிரி செய்திருக்காங்களே ஒழிய, ஆனா யாராலுமே ரிஷபதேவருடைய செயல்களை
கண்டிப்பாக செயல்படுத்த முடியாது. ஓகே, அவர் எங்கேயுமே வந்து இவங்க சொன்ன மாதிரியான செயல்கள் சொல்லப்படவில்லை என்பது முன்னாடி இந்த ஸ்லோகங்களை நம்ம படிச்சிலிருந்து நாம புரிஞ்சுக்கிறோம். இங்கே பகவான் ரிஷபதேவரின் முன் உதாரணத்தினை தனது மனதில் கூட பின்பற்றும் திறனுடைய தெய்வீக யோகி எவர் இருக்கின்றனர் இல்லையா? அவர் ஹிருதயத்துல எப்பொழுதும் இறைவனையே தாங்கிக் கொண்டு இல்லையா? சோ வெளிப்புற தோற்றத்தில் ஒரு பைத்தியக்காரனை போல காட்சியளித்த அவர் இல்லையா? ஏன்னா அவருக்கு தொந்தரவுகள் செய்ததால் அவ்வாறு அவர் செயல்பட்டார். சோ அப்படிப்பட்ட ஒரு யோக நிலையில யாருமே கிடையாது, அதை கம்பேர் பண்ண முடியாது இல்லையா? எப்பொழுதும் இறைவனோட சம்பந்தம் 24 மணி நேரம் சம்பந்தப்படுத்த முடியுமா? அப்படிப்பட்டவர்கள் சாதாரண மனிதர்களே கிடையாது. எல்லா யோகிகளும் யோக சித்திகளை தேடி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதும் பகவான் வந்து பக்தர். இங்க ரிஷபதேவர் வந்து பக்தி யோகத்தை பயிற்சி செய்தார். ஆனா வேற எல்லாம் சித்திகளை பெறக்கூடியவர்கள் வந்து தியான யோகத்தை பயிற்சி செய்வாங்க இல்லையா? தியான யோகத்துல வந்து நாம அஷ்ட சித்திகளை தான் அடையணும். அந்த சித்திகளை உபயோகப்படுத்தி நாம பௌதீக லாபத்திற்காக நாம செயல்படுவோம் இல்லையா? அந்த செயல்கள் வந்து மேன்மையான பக்தி தொண்டுக்கு கொண்டு செல்லவே செல்லாது. சித்தி பக்தர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே அந்த சித்திகள் என்று அடையப்பெறும். ஸோ பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன நமக்கு வந்து சித்திகள் அடையறதுக்கு? இறைவனை 24 மணி நேரம் ஒரு க்ஷணம் கூட பிரிந்திருக்க முடியாத அத்தகைய ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டவர்களுக்கு இந்த சித்திகள் எல்லாம் அவர்கள் அடைய பெற்று விடுவார்கள். ஆனா பக்தர்கள் அதை பத்தி பெருசா நினைக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் எல்லாம் இறைவனுக்கு தொண்டு ஆற்ற வேண்டும் என்றுதான். அதை தவிர்த்து வேற எந்த ஒரு நோக்கமும் இருக்கிறது இல்லை அவங்களுக்கு. அதனால சித்திகளை உபயோகப்படுத்தி தன்னுடைய மேன்மையான நிலையை வந்து அவங்க வந்து பிரகடனப்படுத்துறதுக்காகவும் கிடையாது. இல்ல அதை வந்து ஒரு பௌதிகலாகத்திற்கும் வந்து அவங்க உபயோகப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா பௌதிகத்துக்கு அப்பாற்பட்ட மனவாசகத்தை கடந்து அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அப்படின்னா இந்த மனவாசகம் என்பது எதனோடு சம்பந்தப்பட்டது? இந்த இயற்கையினுடைய 3 குணங்களோடு சம்பந்தப்பட்டது. மனவாசகத்தை கடந்தது என்றால் இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள் தன்மையில செயல்படாத அத்தகைய நிலைக்கு செல்வதுன்னு அர்த்தம் இல்லையா? சோ இந்த 3 குணங்களோட இருக்கும்போது நம்முடைய செயல்கள் வந்து சத்துவத்துல இருந்து செயல்படுத்தலாம், ரஜோல செயல்படுத்தலாம், இல்ல தமஸ்ல செயல்படுத்தலாம், இப்படி எல்லாம் நம்ம செய்யலாம். ஆனா இதெல்லாமே மனநிலையை பொறுத்து. மனத்துக்கு தான் இந்த 3 குணங்களே. சோ ஒருத்தர் வந்து மனவாசகத்தை கடந்து என்றால் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து செயல்படக்கூடிய தன்மை. சோ அப்படிப்பட்ட நிலை வந்து எவ்வாறு அடையப்பெறுகிறார்கள்? எந்த மாதிரி யோகத்தை கடந்து, எந்த மாதிரி யோகத்தை பயிற்சி செய்து அவர்கள் அடைகிறார்கள்? இதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். கர்மமோ ஞானமோ தியானமோ இதெல்லாம் செயல்படும் பொழுது நம்மளால பூர்ணத்துவத்தை வந்து பெற முடியாது. ஆனா பக்தி யோகத்துல நாம் இதை பயிற்சி செய்யும் பொழுது நம்ம இடத்துல நல்ல, அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி எல்லாம் நமக்கு இருந்தாலும் கூட வந்து நாம வந்து அத்தகைய ஒரு செயல்கள் வந்து நாம செய்யறது கிடையாது. நம்முடைய போக்கஸ் எல்லாமே இறை தொண்டு தானே ஒழிய, ஆனா நம்ம வந்து இந்த சித்திகள் மீது நம்முடைய நோக்கம் இருப்பது கிடையாது. அதுதான் இந்த இடத்துல. ஏன்னா ரிஷபதேவர் சித்திகளை பற்றி அவர் கவலைப்பட்டதே கிடையாது இல்லையா? புறக்கணித்து விட்டார். அதுதான் பக்தர்களுடைய குவாலிட்டி. பகவான் ரிஷபதேவரை ஒப்பிடக்கூடிய வல்லமை பெற்ற யோகிகா இல்லையா? தியானத்துல பயிற்சி செய்யறவங்க, வெறுமனே தியானம், அவங்களுக்குமே பக்தர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இல்லையா? பக்தர்களுக்குள்ள இன்பில்ட் இந்த தியானம் என்பது. ஆனா தியான யோகியா இருக்கிறவங்களுக்கு வந்து பக்தனாக இருக்கக்கூடிய குவாலிட்டி வந்து இன்பில்ட் வரவே வராது. சோ அதாவது எப்படி ஒரு பிராமணன் வந்து வைஷ்ணவனா இருக்க முடியும்? ஆனா ஒரு ஒரு பிராமணன் வந்து வைஷ்ணவன் ஆக முடியாது. ஆனா அதே வந்து ஒரு வைஷ்ணவாக்குள்ள பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இருக்கும். இட்ஸ் அ இன்க்ளூசிவ் இல்லையா? சோ அதாவது ஒரு கேப்சூலுக்குள்ள எப்படி மருந்து வந்து வச்சிருக்குமோ அது மாதிரி இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாம் வைஷ்ணவாக்குள்ள இருக்கும். ஆனா ஒரு பிராமணிக்கு வந்து வைஷ்ணவா குவாலிட்டிஸ் இருக்குன்னா அது தட் இஸ் நாட் தேர். ஓகே, சோ அது போலதான் யோக சித்திகளை எல்லாம் கொண்டவன் வந்து பக்தன். ஆனா ஒரு சித்தருக்கு வந்து பக்தி யோகம் இருக்குமான்றது வந்து மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். ஓகே, சோ அதை நாம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக யோகிகள் அனிமா, லகிமா, மகிமா இல்லையா? இந்த அஷ்ட சித்திகள் இங்கதான் கொடுக்கப்பட்டது. காமா, வயா, சிதா அது வரைக்குமே இல்லையா? இந்த 8 சித்திகள், அஷ்ட சித்திகளை பெறணும்னு தான் அவங்களுடைய தியான பயிற்சியிலேயே அவங்க அதுதான் செய்யறது இல்லையா? ஆயினும் பகவான் ரிஷபதேவர் இந்த விஷயங்கள் எதுலையுமே அவர் நாட்டம் காட்டவில்லை. ஆனா இந்த சித்திகளை எல்லாம் நம்ம எப்படி அடைய முடியும்னா, இறைவனுக்கு தொண்டு பண்ணினால் நம்முடைய நோக்கம் எல்லாம் வந்து பக்தி என்று மட்டும் எடுத்துக்கொண்டு, அனன்ய பக்தி எதுவுமே வந்து பெருசா எடுத்துக்காம இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலையில நாம் சென்றோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி இந்த சித்திகளும் நமக்கு வந்து சேரும்.
ஆனா எப்ப நம்ம இதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்றோமோ உண்மையிலேயே நம்ம ஆற்ற வேண்டிய கடமையே நாம மறந்து போய்ப்போம். இச்சித்திகள் அனைத்தும் பகவானின் மாய சக்தியிலிருந்து தோன்றுவையாகும். அது எல்லாமே இந்த இடத்துக்கு தான் உபயோகப்படும் இல்லையா? இது ஒரு பக்தனுக்கு சித்திகள் தேவையே கிடையாது, பக்தி மட்டும்தான் தேவை இல்லையா? அதனாலதான் பக்தர்கள் யாருமே இதை பத்தி பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. இவந்தும் அது எல்லாமே அவங்களுடைய பக்தியின் மகிமையால் அவர்கள் அதை அடைய பெற்றாலும் இல்லையா, பியூரிஃபிகேஷன் சித்திகள்லாம் எப்படி கிடைக்கும்? இவங்க யோகிகள்லாம் என்ன பண்றாங்க? ஆக்சுவலி தியான பயிற்சி செய்யும் பொழுது மனசை கட்டுப்படுத்தி புலன்களை கட்டுப்படுத்தி இல்லையா இல்லையா ஸோ பிராணா, அதுக்கப்புறம் வந்து மித்யா சாரி பிராணா, அதுக்கப்புறம் வந்து சாரி யமா நியமா ஆசனா பிராணா பிரத்யஹாரா இல்லையா, அதுக்கப்புறம் வந்து தாரணா, அது வந்து இந்த தாரணா பிரத்யஹாரா தாரணா பிரத்யஹாரில் என்ன பண்றது? ஆக்சுவலி அந்த எப்படி ஆமை வந்து தன்னுடைய புலன்களை எல்லாம் கூட்டுக்குள்ள வந்து எடுத்துக்குமோ அது மாதிரி அவங்க வந்து எடுத்துப்பாங்க. மேலும் அந்த ஒரு நிலையில வந்து அவங்க வந்து மனசை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க இல்லையா? இந்த ஆக்னா சக்கரத்தில் எடுத்துட்டு வந்து இந்த ஜீவனை வந்து இந்த லைஃப் ஏர்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஜீவனை வந்து இந்த இடத்துக்கு எடுத்துட்டு வந்து அந்த சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சியில வந்து இந்த இடத்துக்கு எடுத்துட்டு வந்து அவங்க வந்து தியான பயிற்சியில வந்து அமருவாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே இந்த சட்சக்கரத்தை வந்து ஃபோக்கஸ் மேலதான் இருக்கும். சட்சக்கரத்தை வந்து எப்படி கட்டுப்பாட்டுல வைக்கிறது இல்லையா, எப்படி அதை வந்து தூய்மைப்படுத்துறது, அதை அந்த ஆக்டிவேஷன் எப்படி பண்றது இல்லையா, அது எல்லாமே செயல்படுத்த செய்யறது. ஸோ இந்த மாதிரி யோகத்துல நிலை பெற்றிருக்கக்கூடிய அவர் வந்து இது வந்து பிரம்மரந்திரான்னு சொல்லுவாங்க இல்லையா இந்த இடம் வந்து. ஸோ அதை வந்து நம்ம இதுல வந்து சொல்லும் பொழுது இந்த சட்சக்கரத்துல வந்து சகசிராரான்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த பகுதியை இங்கிருந்து இதன் வழியா தான் லைஃப். அப்படிப்பட்டவங்க தான் வந்து ஆன்மீக உலகத்தை அடைவாங்க. அப்படிப்பட்ட சித்திகளை பெற்றவர்கள் தான் ஆன்மீக உலகத்தை அடைவாங்க. வேற இந்த இடத்துல இருந்து போகாத வேற எந்த காதுல போறதோ மூக்குல போறதோ வாயில போறதோ கண்ணுல போறதோ, சில பேர் கண்ணுலயுமே வந்து லைஃப் வேர் வந்து வெளியேறும். ஓகே, இவங்க எல்லாருமே இந்த உலகத்துல தான் திரும்பி வருவாங்க. ஸோ ஸோ ஏதாவது இதெல்லாம் சித்திகள் வந்து அதாவது அந்த சித்திகள்ல வந்து அடையணும்னு நினைக்கக்கூடிய அந்த யோகிகள் வந்து அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே சித்திகள் மேலதான் இருக்குமே ஒழிய பரம்பொருள் மேல இருக்காது இல்லையா? ஒரு காலகட்டம் என்று வரும் பொழுது அவங்களோட நோக்கம் எல்லாமே. ஆனா இந்த சித்திகளை உபயோகப்படுத்தி நாம என்ன பண்றோம்? இந்த பௌதிகத்துல சில பேர் இல்லையா அப்படிப்பட்ட சித்தர்களை எல்லாம் போயிட்டு பார்த்துட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடிய நபர்களுமே உண்டு. அவங்களுக்குமே அதை அருள் பாலிக்கிறாங்க. இட்ஸ் எனர்ஜி இல்லையா? எனர்ஜி கேன் பி, அதாவது எனர்ஜி ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இன்னொரு இதுக்கு நம்ம உபயோகப்படுத்துறோம் இல்லையா? அவ்வளவுதானே தவிர இங்கிருந்து எடுத்த பிறகு அந்த கோட்டா கம்மியாயிடும், கொடுத்த பிறகு அது இங்க இருக்காது. அதனாலதான் சித்தர்கள் வந்து தங்களுடைய சித்திகளை வந்து அவங்க இழந்துட்டாங்கனாக்கா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அந்த சித்திகளை அவர்கள் இந்த பிரபஞ்ச நன்மைக்காக உபயோகப்படுத்தும். ஆனா பௌதிக லாபத்திற்காக ஒரு நபருடைய லாபத்திற்காக உபயோகப்படுத்தக்கூடாது. ஆனா இது அந்த சித்தருக்கு மட்டும்தான் தெரியும் அவர் எதுக்கு யூஸ் பண்றாரு, நம்மளால அது சொல்ல முடியாது. அங்கே ஃபோக்கஸ் எல்லாமே பக்தி கிடையாது, சித்திகளை அடைவது தான். ஸோ அந்த மாதிரி பரமபுருஷ பகவானின் கருணையை பெற்று அவர் தாமரை திருவடியில் சரணடைவதாக இருக்கும் இல்லையா? பகவானுடைய திருவடிகளை சரணாகதி அடைவதுதான் வந்து ஒரு பக்தனுடைய இது. அதற்கான கருணையை தான் நம்ம இறைவன்கிட்ட பெறணும். ஆனால் இந்த நோக்கம் யோகமாயின் சக்தியினால் மூடப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த நோக்கம் வந்து அவங்களுக்கு கிடையாது. இன்னும் இந்த மாயா சக்திகள்ல தான் இந்த சித்திகள் எல்லாம் வருது. ஸோ நமக்கு தெரியும் இந்த ஜீவன் அவனுக்கு மகாமாயை, அதுக்கு மேல யோகமாயை, அதுக்கப்புறம் தான் பகவான். இந்த மத்தியில இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மாயைகளுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம தகர்த்திடணும். பகவானுடைய ஒரு ஆற்றல் வந்து பௌதிக தன்மை, அதுதான் மகாமாயை. இன்னொரு ஆற்றல் வந்து ஆன்மீக தன்மை. இரண்டுமே வந்து அதாவது எந்த இடத்துல எந்த மாதிரி ஆற்றல் செயல்படும்ன்றது மட்டும்தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். பக்தனிடத்துல யோக மாயை வந்து செயல்படும், ஒரு பௌதிகவாதி இடத்துல மகாமாயை செயல்படும். ஓகே, ஏன்னா பக்தனுக்கு வந்து இதனுடைய ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா நம்ம கோபியர்களை எடுத்துக்கலாம் இல்லையா? கோபியர்கள் எல்லாமே பகவான் பரம்பொருள் என்று அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அவர்களுக்கு அனைவருக்குமே பகவானுடைய ஸ்தானத்தை உணரக்கூடிய அந்த ஒரு நிலை வந்து அவங்களுக்கு வந்து யோக மாயையால் மறைக்கப்பட்டது. ஸோ அங்க வெறுமனே அன்பு பரிமாற்றங்கள், ரிலேஷன்ஷிப் மட்டும்தான் இல்லையா, ரசங்கள் மட்டும்தான் அந்த இடத்துல. ஸோ எப்படி நாம பௌதிகத்துல வந்து 4 பேரோட வந்து அன்பு பரிமாற்றம் செய்யறோமோ அது போன்ற ஒரு உணர்வு. ஆனா அவை அனைத்துமே ஒரு உத்தமமான நிலையில இருந்து செயல்பட்டது விருந்தாவனத்துல. இன்றைக்கு கூட நீங்க விருந்தாவனம் போகும்பொழுது அந்த நான் ஒரே வழிதான் போனேன். ஆனா ஐ ஃபெல்ட் வெரி
அந்த ஸ்தலத்துல வந்து யூ வில் ஃபீல் தட் அந்த டிவினிட்டியை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய அவங்களுடைய பேசக்கூடிய விதத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அன்பு பரிமாற்றங்களா இருக்கக்கூடிய அந்த உணர்வை நம்ம வந்து கண்டிப்பா பார்க்கலாம் இல்லையா. ராதா ராணிக்கு ஜெய் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கு, நமக்கு அந்த குவாலிஃபிகேஷன் கிடையாது இல்லையா. ஸோ ராதா ராணிக்கு ஜெயின்னு சொல்லக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷன் நமக்கு கிடையாது. வி ஆர் நாட். ஏன்னா நாம எந்த பகுதியிலிருந்து போயிருக்கோம், ஃபுல் அண்ட் ஃபுல் கர்மிகளா இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து அந்த இடத்துக்கு விசிட் பண்ணியிருக்கோம். அங்க டிவைன் குவாலிட்டிஸ் இருக்கக்கூடியவங்களுடைய நிலையில இருக்கக்கூடியவங்கள அந்த ஸ்தலத்துக்கு வந்து அவங்களுடைய பக்தி பாவமே வேறு, ஹையர் லெவல்ல. நமது எல்லாமே கர்ம ஞானம் இதெல்லாம் கடந்து போய் தான் நம்ம அந்த நிலைக்கு போகிறதுக்கான அந்த அந்த இன்டென்சிட்டி நமக்கு ரொம்ப குறைவு. அதனால ராதாராணிக்கு ஜெயின்னு சொல்லக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது, தட் குவாலிஃபிகேஷன் நமக்கு கிடையாது. ஆனா அவங்களுக்கு அது உண்டு. ஏன்னா இந்த கோட்டாவெல்லாம் முடிச்சுட்டு தான் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க அவங்க. இதுதான் பிரஜ பூமியில பிறக்கிறது, பிரஜ பூமியில போய் தங்கறது, இது எல்லாமே வந்து இட்ஸ் அ டிவைன் பிளெஸிங்ஸ் ஆக்சுவலி. ஓகே. ஸோ அதனால ஒரு இடத்தினுடைய செயல்பாடை வந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு நம்ம வந்து மிமிக்ரி பண்ண முடியாது. நம்முடைய ஒரிஜினல் பாவத்தை கொண்டுதான் நாம பிரார்த்திக்கணும். ஓகே. அதனால அவங்க ஹரே, அதாவது ராதாராணிக்கு ஜெய் அப்படின்னு சொன்னாக்கா நாம என்ன பண்ணோம், ஹரே கிருஷ்ணா, திஸ் இஸ் பீன் அட்வைஸ் பை அவர் ஆச்சாரியர். இது வந்து பிரபுபாதரால் சொல்லப்பட்டது. ஓகே. வி ஆர் நாட் குவாலிஃபை அப்படிங்கிறது. ஸோ அனிமா லகிமா பிராப்தி போன்ற சித்திகளை, அதாவது பெரியவற்றில் பெரியசாகிறது, சிறியவற்றில் சிறிசாகிறது இல்லையா, அதே மாதிரி கனமாகிறது, அதுக்கப்புறம் வந்து லேசாகிறது இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து அந்த மாதிரி சித்திகளை வந்து அடைய முடியும். ஆனா அதனால என்ன பிரயோஜனம் ஆக்சுவலி, இந்த பௌதிக இதுக்கு தான் நம்ம உபயோகப்படுத்தும் இல்லையா. அதை கொண்டு அவன் பக்தியை வந்து முன்னேற்றம் அடைய முடியாது. ஸோ புலன்களை கட்டுப்படுத்தினா, அந்த புலன்கள் எப்பவுமே கட்டுப்பாட்டிலே இருக்கிறதுக்கு அவன் பிரயத்தனித்து கொண்டே இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ இட் இஸ் லைக் குறைய ஆரம்பிக்கும், மறுபடியும் நீங்க பண்ணும்போது ஏற்றம் பெறும். இந்த மாதிரி தான் எனர்ஜி தானே அது. ஸோ ஆற்றல் தான் அது. இதனால் சாதாரண யோகிகளை பகவானை போல அவங்களுக்கு வந்து அளவற்ற ஆற்றல் எல்லாம் கிடையாது. நமக்கு எல்லாமே லிமிட்டட் தான். பகவான் ரிஷபதேவரோட ஒப்பிட இயலாது. ஸோ பக்தி செய்யக்கூடியவங்களுடைய செயல்களோட மற்ற யோகிகளுடைய செயல்களை என்றைக்குமே ஒப்பிட முடியாது. ஓகே. இது அஹ ஸ்ம சகல வேத லோக தேவ பிராமண கவாம் பரம குருர் பகவத ருஷபாக்யஸ்ய விசுத்தாஷிதம் ஹிரிதம் பும்சாம் சமஸ்த தூ சரிதாபிஹாரணம் பரம மகாமங்களாயனம் இதம் அனுஷ்ரத்தயோ பஷீதானயுஷ் ருணோதி ஆஸ்ரயவதி பாவஹிதோ பகவதி தஸ்மின் வாசுதேவ ஏகாந்தோ பக்திர் அனயோரபி சமானுவர்த்ததே. சுகதே கோஸ்வாமி தொடர்ந்து சொல்றார். ஆக்சுவலி வேத ஞானம் நிறைந்த பகவான் ரிஷபதேவர், ஏன்னா பகவானுடைய அம்சம் இல்லையா, அவருக்கு எல்லாமே தெரியும். மனிதர்கள், தேவர்கள், பசுக்கள் மற்றும் அந்தணர்களின் தலைவர் ஆவார் இல்லையா. அனைத்து ஜீவன்களுக்கும் இல்லையா, ஜடம் சேத்தனம் அனைத்திற்குமே அவர்தான் பரம உரிமையாளரும் கூட இல்லையா. நான் ஏற்கனவே உயிர்களின் அனைத்து பாவங்களை அழிக்கும் அவரது தூய உன்னத குணங்களை பற்றி விளக்கி இருக்கிறேன். பகவான் ரிஷபதேவர், அதாவது அவருடைய பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தி இருக்கார் இல்லையா. அந்த இடத்துல ரிஷபதேவருடைய அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லையா, போதனைகள் 5வது சாப்டர் முழுவதுமே நம்ம படிக்கலாம். சோ பகவான் ரிஷபதேவரின் லீலைகளை பற்றிய இச்சரிதமானது அனைத்து மங்களங்களும் நிரம்பியதாகும். இதை யார் கேட்கிறாங்களோ இந்த அவருடைய வரலாறை பற்றியும் இல்லையா, சோ அவருடைய மேலும் அவர் எடுத்துரைத்த உபதேசங்களையும் அதை பின்பற்றுவதாலும் கேட்பதாலும் வந்து எல்லா மங்களங்களுமே உருவாகும். ஆச்சாரியர்களின் சுவடுகளை பின்பற்றி இவற்றை ஆச்சாரியர்களை காப்பி பண்ண முடியாது. ஓகே. ஆச்சாரியர்களுடைய அடிச்சுவடுகள் அவர் என்ன சொல்லிட்டு போனாங்களோ அதை மட்டும்தான் நாம பின்பற்ற வேண்டும். சோ இவற்றை பற்றி பேசுபவர்களும், அதாவது யார் எடுத்துரைக்கிறாங்களோ, யார் அதை கேட்கிறார்களோ, முழு முதற் கடவுளான பகவான் வாசுதேவரின் திருவடி தாமரைகளுக்கான குற்றமற்ற பக்தி தொண்டினை நிச்சயம் எய்துவர். ஸோ வண்டர்ஃபுல் பர்பட் ஆக்சுவலி, இது மொழிபெயர்ப்பு. ஸோ பகவானுடைய ஆசீர்வாதங்கள் இந்த மொழிபெயர்ப்பின் மூலியமா நம்ம எல்லாருக்குமே கிடைக்க பெற்றிருக்கிறது. அதனால நாம் எல்லாருமே ஒரு முறை ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இன்றைக்கு நமக்கு அந்த தகுதி நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் இல்லையா, இப்ப நாம் அதுக்கான குவாலிஃபைட்
பர்சனா இல்லைன்னாலும் கடைசி வரைக்கும் இவ்வாறே நாம வாசித்து கொண்டே போனால் இல்லையா, இந்த பகவானுடைய திருவடி தாமரைகளுக்கான குற்றமற்ற பக்தி அப்படின்னா வெறும் கேவல பக்தி. சோ நம்ம செய்யக்கூடிய பக்தியில நமக்கு கொஞ்சம் சுயநலமத்தோடு ஏதோ எதிர்பார்ப்போடு செய்யறோம் பாருங்க, அது வந்து குற்றமற்ற பக்தி கிடையாது. ஓகே, அப்படின்னா கேவல பக்தி கிடையாது. ஓகே, அப்படி கேவல பக்தி பண்ணக்கூடிய அத்தகைய மனசு வந்து பகவான் நமக்கு அருள் பாலிப்பார். ஓகே, தட் இஸ் த ஹையஸ்ட் இல்லையா. அது கண்டிப்பா நமக்கு கிடைக்கும்ன்றது வந்து இந்த மொழிபெயர்ப்பு மூலியமா சொல்லியிருக்கார். ஸோ இங்க இருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவருமே இந்த இந்த சம்பாஷணை வந்து படிக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம எல்லாருக்குமே அந்த பிரார்த்தனைகள் வந்து இந்த பிரார்த்தனைகள் வந்து நமக்கு வந்து நம்ம செய்யணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு தொண்டு பண்றதுக்கான கருணை வந்து இறைவன் குரு பரம்பராவும் நமக்கு அருளட்டுன்ற பிரார்த்தனைகளை நாம இந்த தருணத்துல நாம சமர்ப்பிக்கலாம். ஓகே, பொருளுரை. பகவான் ரிஷபதேவரின் உபதேசங்கள் அனைத்தையுமே சத்தியயுக, திரேதாயுக, துவாபர யுக, கலியுக மக்களுக்கானவை ஆகும். அப்படின்னா எல்லா யுக மக்களுக்குமே இது பொருத்தமானது என்று அர்த்தம். கலியுகத்தில் கூட ஒருவன் உபதேசங்களை விளக்குவதானாலும் ஆச்சாரியர்களின் காலடிகளை பின்பற்றி, அதாவது நம்ம எல்லாருமே சில பிரபுபாதருடைய காலடிகளை பின்பற்றி இல்லையா, இவற்றை கவனமுடன் கேட்பதாலும், கேட்கறது ராப்ட் அட்டென்ஷன் சொல்லுவாங்க ஆக்சுவலி, அப்படின்னா செவி மடுத்து கேட்கறதுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ எந்த இடத்துலயுமே டைவர்ஷன் இல்லாம முழுவதும் இங்கேயே லயித்து கேட்கறது. இவ்வுபதேசங்கள் மிக மிக சக்தி படைத்தவையாகும். இட் இஸ் வெரி பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனை ஒருவன் செய்தா, இதை யார் நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க? ஸ்ரீல பிரபுபாதர் சொல்லிட்டு இருக்கார். ஆனால் நீங்க எல்லாம் இதை வந்து ஸ்ரத்தையா கேளுங்கோ இல்லையா, செவிமடுத்து கேளுங்கோ. அதனுடைய பலன் அனைத்துமே உங்களுடைய பக்தி பாதையில இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் விலக்கி நீங்க முன்னேற்ற பாதை செல்வதற்கான பிராப்தத்தை கொடுக்கும். இதனை ஒருவன் செய்தான் என்றால் அவன் பகவான் வாசுதேவரின் தூய பக்தி தொண்டின் தரத்தினை அடைவான். குவாலிஃபைடு டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா. அதாவது பக்தி தொண்டு நம்ம பக்தி பண்ணிட்டு இருக்கோம், ஆனா நம்ம பண்றது தூய தொண்டு தானான்றது நமக்கு தெரியாது இல்லையா. அது நமக்கு தெரியாது, இறைவனுக்கு தெரியும். ஆனா நம்ம தவறு இழைக்கும் பொழுது நமது தூய்மையான தொண்டு கிடையாதுன்றத வந்து ஒரு சில சமயத்துல நம்ம வந்து நன்னா புரிஞ்சுக்க முடியும். அந்த காமன் சென்ஸ் நமக்கு இப்ப கொஞ்சம் வளர்ந்திருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. முழுமுதற் கடவுள் மற்றும் அவர் பக்தர்களின் லீலைகளை அனைத்தும் ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்க பெற்றுள்ளன. இது பாகவதம் ஒரு பெரும் கடல் இல்லையா, ஓஷன். ஆனா அதுல நம்ம சில துளிகள் வந்துதான் நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். அந்த துளிகளை கேட்பதாலே நம்ம ஓரளவுக்கு வந்து தூய்மை அடையறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. ஆகையினால் அந்த லீலைகளை ஓதுவோனும் கேட்போனும் தூய்மை அடைகிறார். நித்தியம் பாகவத சேவையா கொள்கையினால் பக்தர்கள் ஸ்ரீமத் பாகவதத்தினை முடிந்தால் ஒரு நாளில் 24 மணி நேரமும் படிக்கவும். அதாவது எப்பொழுதுமே பாகவதத்தையே படிக்கணும், பேச வேண்டும். இதுவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவனுடைய பரிந்துரையாகும். இன்னைக்கு காலையில கூட வந்து ஒன் ஆஃப் த இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எல்லாரும் குருஸ்தானத்தை அடையணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குருஸ்தானத்தை அடையறதுக்குன்னா நம்முடைய முயற்சி இல்லையா, இந்த தத்துவங்களை எல்லாம் உள்ளபடி புரிந்து கொள்றதுக்கான நம்முடைய முயற்சி, அதற்கான காலத்தையும் நேரத்தையும் ஒதுக்கி மீண்டும் அதை வாசிக்கிறது மட்டும் புண்ணியம் கிடையாது, அதை அடுத்தவர்களுடைய நலனுக்காகவும் எடுத்துரைக்க வேண்டும் இல்லையா. அப்படி சதா சர்வகாலமும் இந்த மாதிரியான செயல்கள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சைத்தன்ய மகா இருக்கணும். ஒருவன் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஓதுதல் அல்லது ஸ்ரீமத் பாகவதத்தினை படித்து அதன் மூலம் ரிஷபதேயராகவும் கபிலராகவும் கிருஷ்ணராகவும் தோன்றிய பரமபுருஷ பகவானின் உபதேசங்களையும் குணநலன்களை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இதுதான் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லையா. நாம் இதெல்லாம் வாசிச்சு சோ ரிஷபதேவருடைய குணநலன்களை பற்றி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதன் மூலம் அவ்வாறு நாம் உணரும் பொழுது முழு முதற் கடவுளின் மெய்யுணரும் நிலையை முற்றிலும் அறிந்து கொள்ள கூடியவனாகிறான். அப்படின்னா இறைவனை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானத்தை அவன் அடைய பெறுகிறான். பகவத்கீதையில் பகவானின் பிறப்பு மற்றும் செயல்கள் பற்றிய உன்னத இயற்கையினை புரிந்து கொண்டவன் உலக பிணியிலிருந்து விடுதலை பெற்று முழுமுதற் கடவுளை அடைகின்றான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா. அவருடைய அதாவது தோற்றம் மற்றும் பகவானுடைய தோற்றம் மற்றும் செயல்களை வந்து நாம எவ்வாறு புரிந்து கொள்ளணும்ன்ற அந்த ஒரு நிலையில நாம புரிந்து கொள்ளணும். அவரையுமே நம்மள மாதிரி வந்து ஒரு சாதாரண மனிதனாக புரிந்து கொள்ளக்கூடாது இல்லையா. சோ அந்த பரம்பொருள் எதற்காக இங்க வருகிறார், அந்த அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன, இதெல்லாம் நாம வந்து உள்ளதை உள்ளபடி சாஸ்திர விதிகள் பிரகாரம் நாம கேட்டறிந்து படித்து அறிந்து புரிந்து கொண்டோம் என்றால் நாம மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு திரும்பி வர வேண்டிய ஒரு நிலை ஏற்படாது.
இல்லையா, விடுதலை பெற்று முழுமுதற் கடலை அடைகின்றான் என்ற உத்தரவாதத்தை இந்த ஸ்லோகத்துல வந்து ஸ்ரீல பிரபுபாதர் வந்து கொடுத்திருக்கார் நமக்கு. எஷ்யாம் ஏவ கவய ஆத்மானம் அவிரதம் விவித விரஜன சம்சார பரிதாபோ வதப்பியமானம் அனுஷவனம் ஸ்னகாயந்த ஸ்தனயவ பராய நிவ்ருத்ய அபவர்க்கம் ஆத்யந்திகம் பரம புருஷார்த்தம் அபிஸ்வயம் அசாதிதம் நோ ஏவாத்ரியந்தே தீயத்வேனைவ பரிஷ்யமாப்த சர்வார்த்ததா. வாழ்வின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக பக்தர்கள் எப்பொழுதும் பக்தி தொழிலில் திளைத்துக் கொண்டிருக்கின்றனர். அப்படின்னா இந்த துன்பம் என்பது என்னன்னா, இந்த வாழ்க்கையே துன்பம் தான் இல்லையா. இந்த வாழ்க்கையில இது வந்து துக்காலயம் மற்றும் அசாஸ்வதம். இதை நம்ம பகவத்கீதையிலுமே படிக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து எப்பொழுதுமே துன்பம் நிறைந்த வாழ்க்கை தான். ஆனா நம்மளால துன்பப்பட்டு இருக்கோன்ற அந்த ஐடென்டிபிகேஷன் பண்றதுக்கே நமக்கு நிறைய நாள் தேவை. உண்மையிலே இந்த சூழ்நிலையில நாம வந்து இன்பமா இருக்கோமா துன்பமா இருக்கோமான்ற அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு கிடையாது இல்லையா. ஆனா இந்த வாழ்க்கையே வந்து துன்பமயமானது தான். இங்கே சதா சர்வகாலமும் நாம வந்து ஏதோ ஒரு சூழல்ல வந்து நாம சிக்கிக்கொண்டு இல்லையா, அந்த சூழல்ல வந்து நமக்கு வந்து விடை தெரியாமலும் இல்லையா கடினமான ஒரு நிலையுமே அனுபவித்து கொண்டிருப்பவர்கள். ஆனா அது ஒரு பாகமா நினைச்சுன்னு நம்ம போயிட்டு இருப்போம். ஆனா உண்மையிலேயே அது துன்பம் தான். சோ இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து எப்பொழுதுமே இன்பமயமானது கிடையாது. ஆனா இங்க இருக்கும் போதே நம்ம அந்த துன்பத்தை வெல்லக்கூடிய அந்த சக்தியை நாம வந்து கண்டிப்பா பயிற்சி செய்யணும். இன்ப துன்பத்தை வந்து ஒன்று போல பாவிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை நாம கொண்டு வரணும். ஸோ அப்போ வந்து இருமைகள்ல இருந்து நாம வந்து வெளியேறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இறைவனுடைய திருவடிகளை சேர்வதற்கான பிராப்தத்தை பெறுகிறோம். ஸோ ஆனா இதனை வேறுபடுத்தி பார்க்க முடியாத நிலையில இருக்கக்கூடிய அஜ்ஞானத்திலே உழண்டு கொண்டிருக்கக்கூடிய நம்ம நல்லாதான் இருப்போம்னு நினைச்சுட்டு இருப்போம். இப்ப நாம நல்லா இருக்கோம், நாளைக்கு அடுத்த நிமிஷம் எப்படி இருக்கும் நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இல்லையா. ஸோ ஏதோ ஒரு துன்பம் நமக்குள்ள போயிட்டே தான் இருக்கும். இருக்கா இல்லையா, நமக்கு கவலையே இல்லாத மனிதன் யாராவது இருக்காங்களா இங்க? கண்டிப்பா. அது அடர்ந்த கவலையோ இல்ல வந்து லேசான கவலையோ ஒரு மிதமான கவலையோ எதுவா இருந்தாலும் கவலை தான் இல்லையா. சின்ன கவலையோ பெருசோ ஓகே மேனேஜ் பண்ணக்கூடியதோ ஏதோ ஒண்ணு இருக்கலாம். ஆனா கவலையற்ற நிலை நமக்கு எப்பொழுதுமே கிடையாது இல்லையா. தூங்கும் பொழுது கூட நம்ம ஏதோ ஒண்ணு இன்னைக்கு பண்ணதனுடைய விளைவுகள் இல்லையா, இன்னைக்கு என்ன நம்ம தவறு இழைச்சோம், இன்னைக்கான ஒரு திருத்தம் என்ன இல்லையா, நம்ம எப்படிப்பட்ட நிலையை அடைவோம் அப்படின்ற நிலையன்னா நம்ம ஆன்ம நிலையை பத்தி சொல்லல. அதாவது இந்த செயலினால் என்ன மாதிரியான ஒரு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும் பிராக்டிக்கலா யோசிப்போம் இல்லையா. ஸோ இப்படி செய்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, இப்படிப்பட்ட மனநிலைகள் எல்லாம் நமக்கு வரும் இல்லையா. ஸோ எப்பொழுதுமே துன்பத்தில் இருக்கக்கூடியவங்க தான் நாம. 100% we are always 24/7 நம்ம வந்து துன்பத்தை அனுபவிச்சு கொண்டுதான் இருக்கோம். ஆனா அதை வந்து துன்பமா அப்படிங்கிற ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அந்த நாலேஜே நமக்கு கிடையாது இல்லையா. இதனை சில பேர் அதை வந்து அஜ்ஞானமாவே போயிட்டு இருப்பாங்க, அதை பத்தி யோசிச்சே இருக்க மாட்டாங்க. பௌதிகவாதி சுத்தமா யோசிக்கவே மாட்டான். அவனுக்கே அது வந்து துன்பம்னா அப்படின்னா பௌதிக லாபத்துல எவ்வளவு ஹிட்டா இருப்பானோ அதுதான் அவன் துன்பமா நினைப்பான். நம்முடைய பிற்கால வாழ்க்கையில என்ன நம்ம கர்மத்தை சேர்த்துன்னு இருக்கோன்றதை பத்தி அவன் யோசிக்கவே மாட்டான். ஆனா இதை வந்து உண்மையான ஒரு பக்தன் வந்து கண்டிப்பாக யோசிப்பான். தான் ஆற்றக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே எந்த அளவுக்கு நாம வந்து இதுல வந்து தூய்மையா இருக்குன்றத பத்தி கண்டிப்பா யோசிப்போம். ஓகே, வாய்மையை வளர்த்து கொள்வான் இல்லையா. இந்த இதெல்லாமே உண்டு. ஸோ திஸ் ஆர் ஆல் குவாலிட்டிஸ் ஆக்சுவலி. இதனை செய்வதால் பக்தர்கள் தெய்வீக இன்பத்தை அனுபவிக்கின்றனர் பக்தி தொண்டு புரிவதால். மேலும் வீடு பேரு மனித உருவில் வந்து அவர்களுக்கு தொண்டு செய்கிறது இல்லையா. அதாவது வீடு பேருன்றதுன்னா அதாவது நமக்கு மோட்சமே வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்றதுன்னு அர்த்தம். ஒருத்தர் வந்து தெய்வீக நிலையில குடிக்கொள்ளும் பொழுது மோட்சம் அவங்களுக்கு காத்துட்டு இருக்கும். இது யாரோ ஒரு ஆச்சாரியா இல்லையா, யாரது தத்துமையா போல வில்வமங்கல தாகூர் இல்லையா, வில்வமங்கல தாகூர் தான் நினைக்கிறேன். அதாவது அவருக்கு வந்து வீடு பேரு எனக்கு அதாவது பர்சனிஃபைடு இல்லையா ரூபம் கொண்ட அந்த மோட்சம் வந்து உனக்கு மோட்சம் கொடுக்குறேன்னு காத்துட்டு இருக்கு. ஆனா அவர் அதை விரும்பல. எப்பவுமே இறைவனுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற மனநிலை மட்டும்தான் அவர் வளர்த்துட்டார். ஸோ அது மாதிரி இருந்தும் அவர்கள் தொண்டினை அது முழுமுதற் கடவுளால் அளிக்கப்பட்ட போதிலும் கூட ஏற்றுக்கொள்வதில்லை. அவங்களுடைய இலக்கே வந்து மோட்சம் கிடையாது.
பக்தரை பொறுத்த மட்டில் விடுதலை என்பது சிறிதும் முக்கியத்துவமற்றதாகும். அவங்க எப்பவுமே இறைவனுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று நினைப்பார்கள். ಹರೇ ஏனென்றால் ಕೃಷ್ಣ ಮಾತಾಜಿ, ಹರೇ ಕೃಷ್ಣ ಮಾತಾಜಿ. வில்வமங்கல தாகூர் புருஷாஷ்டகம் எழுதினார் மாதாஜி. கோடானு கோடி ஆண்டுகள் ஆனாலும் நான் இறைவனை என் இதயத்தில் சிறை வைத்திருப்பேன் எழுதியிருக்கிறார் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இந்த இது சௌராஷ்டகம் இல்லையா, சௌராஷ்டகத்தை எழுதினவர் இல்லையா. ஏனென்றால் பகவானின் மனவாசம் கடந்த அன்பு தொண்டினை அடைய பெற்றவர்கள் அவர்கள் விரும்பிய அனைத்தையும் அடைவதோடு உலகியல் ஆசைகள் அனைத்தையும் கடந்தவர்களாக இருப்பர். அவங்க அப்படின்னா உலகியல் ஆசைகள் இருக்காது, ஆனா அவங்க கடமையாற்றுவதற்கு இறைவன் அதற்கான பாதையை ரொம்ப கிளியர் பண்ணி கொடுத்திருப்பார். ஆனால் அவங்க அதை சுலபமா கடந்து சென்று விடுவார்கள். வாழ்வின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற பெறும் எவரும் பகவானின் பக்தி தொண்டினை எய்த பெறுவதே சால சிறந்ததாகும் இல்லையா. இங்க இருக்கக்கூடிய இந்த துக்காலயத்திலிருந்து நம்ம வெளியேறணும்னா பக்தி தொண்டுல போனா மட்டும்தான் நம்மளால செயல்படுத்த. பகவத்கீதை 6.m லப்த்வா சாபரம் லாபம் மன்யத்தே நாதிகம் ததக. அதாவது இதனை அடைய பெற்றவன் இதை விட பெரிய நன்மை வேற எதுவும் இருப்பதாக கருத மாட்டான். இந்த ஹையஸ்ட் இறைவனுடைய கருணை பெற்று விட்டார், அதுக்கு மேற்பட்டு அடையக்கூடிய லாபம் என்பது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. இதை அடைந்தவன் உணர ஆரம்பிப்பான். ஓகே, பகவானது வேறுபட்டதாக கருத முடியாத பகவானின் தொண்டினையும் செய்யும் பொழுதே ஒருவன் உலக பொருட்கள் எதையும் விரும்ப மாட்டான். 100% இந்த மனோபாவம் பக்தி தொண்டுல பண்றவங்களுக்கு இது வரும். இனிமே இது நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ போறோம், இருப்பதை கொண்டு நாம் திருப்தி கொண்டு நம்முடைய கடமைகளை செய்து முடிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற அந்த மனோபாவம் கண்டிப்பாக வரும். முக்தி என்பதற்கு உலகியல் வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெறுதல் என்று பொருளாகும். இந்த இது வில்வமங்கல தாகூரப்புடன் முக்தி முகு விதாஞ்சலி சேவதே ஸ்மான். அதாவது ஒரு பக்தனுக்கு முக்தி என்பது அரிய சாதனையே கிடையாது. முக்திக்காக அவன் பக்தி பண்றான்னா அவன் பக்தியில இன்னும் பக்குவம் அடையலன்னு அர்த்தம். ஓகே, கனிஷ்ட அதிகார இலையில தான் இருக்கான்னு அர்த்தம். முக்தி என்பதற்கு ஒருவன் இறைவனுக்கு தொண்டனாக இருத்தல் என்பதாகும். எப்பொழுதுமே எட்டர்னல் சர்வெண்டா இருக்கிறது. எனவே ஒரு உயிர் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடும் போது அவன் முக்தியே முழுமுதற் கடவுளாலே அளிக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட அதனை ஒரு பக்தன் விரும்புவதே கிடையாது. அவன் சதா சர்வகாலம் இறைவனுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று மட்டும்தான் அவன் எண்ணுவான். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். நாளைக்கு நம்ம 18-19 வாசிக்கலாம். ஓகே, வாஞ்ச கல்பதாரூபியश्च கிருபா சிந்துபியவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी.